मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्।
येलालमङ्गनवमालति मल्लिकाद्याः गन्धिनि नित्यममलानि लतासुमानि अर्चन्ति पल्लवकरैर्विनता गृहीत्वा श्रीचन्द्रशेखरगुरोत्तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् तुभ्यं रसालकदलीपनसादिवृक्षा कूजन्द्विगङ्गनिवहैर्मधुरं स्तुवन्तः माद्वीकसङ्गमधुरं फलमुद्वहन्ति श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् कावेरिवारि कृतमञ्जनपूतदेहा वेदादिमन्त्रनिवहैर्मुखरीकृताशा विप्रास्तुवन्ति सततं नतमस्तकात्मां श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् भक्ताश्च ते विहितकर्म च या विशुद्धाः भक्त्यार्जिताखिल विशिष्टफलैकहस्ताः त्वद्दर्शनमगकरं परिलब्धुकामाः श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् भूत्यासि तेन वपुषा भुवि शैव तत्त्वम् शक्त्यार्पितेन मनसा वरशाक्ततत्त्वम् नारायणेति वदता वदनेन विष्णोः तत्त्वं त्वया प्रकटितं तव सुप्रभातम् तत्त्वं त्वया प्रकटितं तव सुप्रभातम् स्वामिन् पदाब्जमधुपा इव भक्तलोकाः सेवां विधातु मधुना तव जागरूकाः उत्तिष्ठ पङ्कज पदानि निदाय भूमौ पूर्वं वदामि विनतस्तव सुप्रभातम् पूर्वं वदामि विनतस्तव सुप्रभातम् इत्यष्टकं शुभकरं कलिकल्मषघ्नम् भक्तेन केनचिदहो परिजल्पितं च उत्ताय जल्पति नरो विनत प्रभाते सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पुराणानां
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातः स्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि करावलम्बम्।
काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् मत्ते भतुल्यगमनं च निरीक्ष्यतेऽद्य यात्वा वनान्तरमनन्तगजाश्चलीनाः मत्ते भतुल्यगमनं च निरीक्ष्यतेऽद्य यात्वा वनान्तरमनन्तगजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यतिपुङ्गवतेऽनुकम्पां काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि यतिपुङ्गवतेऽनुकम्पां काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि
प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த கொரோனாங்கிற ஒரு பெரும் தொற்று உலகத்தில் பலவிதத்தில் தொந்தரவு பண்ணிட்டு ஜனங்களுக்கு பலவிதத்தில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. இந்த கொரோனாவை வெற்றி கொண்டு
இந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் போய் நாம் சகஜ நிலையில சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பகவான பிரார்த்தனை பண்ணி ஆண்டவனோட அருளால தான் இதை நாம சாதிக்க முடியும். அதுக்காக பல ஆச்சாரியெல்லாம் பல விதத்துல நமக்கு பாராயணத்துக்கு பல விஷயங்களை உபதேசம் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம ஆதித்ய ஹிருதயம் அதை பாராயணம் பண்ண போறா. அதை நாம கேட்டு நாமளும் பாராயணம் பண்ணி சூரியனோட அருள்னால நாம ஆரோக்கியத்தை அடையலாம். காரணம் சாஸ்திரம் சொல்றது ஆரோக்கியம் வேணும்னா பாஸ்கரனான சூரியனாலதான் அருளாலதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால நமக்கு இந்த வியாதி எல்லாம் பெருந்தொற்றெல்லாம் போய் ஆரோக்கியம் ஏற்பட சூரிய நாராயணமூர்த்தியை இந்த ஆதித்ய ஹிருதயத்தினால வழிபடலாம். இந்த ஆதித்ய ஹிருதயம் ராமாயணத்துல அகஸ்திய மகரிஷி ராமருக்கு உபதேசம் பண்றது. அதாவது ராவணனை ஜெயிச்சு வீரராகவனா விஜயராகவனா வரணும் அப்படிங்கறதுக்காக அகஸ்தியர் உபதேசம் பண்ணது. அப்படின்னா எவ்வளவு வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி உயர்ந்ததான அந்த ஆதித்ய ஹிருதயத்தை பெங்களூர் பசவங்குடியில ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அப்படின்னு வச்சுட்டு பல இளைஞர்களுக்கும் இன்னும் உத்தியோகத்துக்கு போறவா பல பேருக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்துருக்கார் பிரம்மஸ்ரீ டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்ல அவர்களோட மாணவர்கள்லாம் அந்த திருப்பி சொல்றாப்புல இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நமக்கு அவா நமது பெரியவா வானொலிக்காக கொடுத்திருக்கா. அவளுக்கு நன்றியை தெரிவிச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இது ஒலிபரப்பப்படும். இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்க கேட்கறதையே நீங்களும் திருப்பி சொல்றாப்புலதான் அது இருக்கு. அதை சொன்னேன்னா சூரியனோட அருணால நாம இந்த கொரோனாங்கிற பெருந்தொற்றிலேருந்து மீண்டு நாம ஆரோக்கியத்தோட ஆயுசோட சௌக்கியமா இருக்கலாம்னு உங்க எல்லோர்ட்டையும் கேட்டுக்கிறோம். எல்லோரும் அவசியம் கேட்டு பயனடையணும். மற்றவர்களையும் கேட்க முடியுமா நீங்க சொல்லணும். அதே போல இதை தொடர்ந்து வரும் வாரங்களில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு இது மாதிரி முக்கியமான ஸ்லோகங்கள் பல ஆச்சாரியர்களெல்லாம் சொன்னதை நமக்கு வழங்கறதுக்கு இருக்கா. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் வரும். அதை எல்லோரும் கேட்டு திருப்பி பாராயணம் பண்ணி பலனடைய முடியுமா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. அத ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ரம். அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. ஸ்ரீமத் அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஸ்ரீமதகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரஹ்மா தேவதா. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரஹ்மா தேவதா. அனுஷ்டுப்சந்தஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. த்யானம். ஓ
जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् तबोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् ॐ ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् ॐ ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् चिन्ताशोकप्रशमनमायुर्वर्धनमुत्तमम् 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 रश्मिबन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् ॐ
सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः ॐ सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः
घन वृष्टिरपां मित्रो विंध्य वीथिर्प्लवंगमः घन वृष्टिरपां मित्रो विंध्य वीथिर्प्लवंगमः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्न यामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने
कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। एन पापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम्। पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम्।
पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम् एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रघृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणबध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति ब्रह्मस्वरूपबुदये मध्याह्ने तु महेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः
अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। तन्नो आदित्यः प्रचोदयात्। तन्नो आदित्यः प्रचोदयात्। तन्नो आदित्यः प्रचोदयात्। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। तन्नः सूर्यः प्रचोदयात्। तन्नः सूर्यः प्रचोदयात्। तन्नः सूर्यः प्रचोदयात्। ॐ इत्यार्षे श्रीमद् रामायणे वाल्मीकीये आदिकाव्ये चतुर्विंशति सहस्रिकायां संहितायां युद्धकाण्डे आदित्यहृदयं नाम सप्तोत्तरशततमः सर्गः। ॐ शान्ति शान्ति शान्तिः। श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। பெரியவாச்சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தராமஸ்ரீ கீர்த்தனம். மூலத்தை நாம் ரசிச்சதுனால வந்ததுனாலதான் இவ்வளவு ஓரியன்ஸ் பார்த்து இவ்வளவு ஆச்சரியம் இருக்கா இங்கன்னு ஆச்சரியப்படுறதுக்கு ஆரம்பிச்சா ஒரு 200 வருஷத்துக்கு வந்து அதில் மூலம் இவ்வளோதான். நல்லா ரசித்ததுனால தான் ரசித்ததுனால லைப்ரரியில் வந்து ரசிச்சிருந்தானா போயிருக்கோம். புஸ்தகத்தில் ரசிக்கவே இல்லை. அதுக்காக தான் புஸ்தகத்தில் ரசிக்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு வச்சுட்டோம். அவங்க சாஸ்திரத்தில் சா லிகித பாடகா அதமன்னா வேதாத்தியனம் பண்ணுறதில்ல அதமம் பாடகாதமன்னு அவனுக்கு பேர் வச்சுருக்கா. கீதி சீக்ரி சிரக்கம்பி ததா லிகித பாடகா அனர்த்தஜோ அல்பகண்டஷ்ச ஷடேதே பாடகாதமாக அப்படின்னு கீதி வேறுனே வேத வாக்கியங்களை இவன் மட்டும் பாட்டாக பாடுறது அது ஒரு பெரிய அபச்சாரம். அது மந்திரம், அதனுடைய வீரியம் மந்திர சக்தி இவனுக்கு வேணும், நியமத்தோடு இருக்கணும், அப்போ தான் இவனுக்கு அனுகிரகம் கிடைக்கும். இவனுக்கு அனுகிரகம் கிடைக்கும், இவன் 4 பேருக்கு அனுகிரகம் பண்ண முடியும். பாட்டு பாடப்படாது வச்சுருந்து சீக்கிரி கிடுக்கிட்டு ஆயிடணும்னுட்டு ஓடப்படாது. சிரக்கம்பி அதுக்கு சுவாரஸ்யமாக பாட்டுக்கு விளையாடுற மாதிரி இதுக்கும் சொல்கிறதுக்கு விளையாட்டுக்கு வரக்கூடாது. ததா லிகித பாட்டுக்காக புஸ்தகம் பார்க்கப்படாது. பின்ன என்ன பேர் ஸ்ருத்தின்னு அதுக்கு பேர். ஸ்ருதி இருந்தால் காதால் கேட்கறது ஸ்ருதி. புஸ்தகம் கிட்டே இருக்கக்கூடாது. எழுதாக்கிழவின்னு தமிழில் பேர் போட்டிருக்காது. தமிழ் நிகழ்ந்துல வேதம் மறை எழுதாக்கிழவி எழுதவே கூடாது. அதனால எழுதவே கூடாது. எழுதாத புஸ்தகத்துக்கு பேர் வேதம்னு பேர். ஸ்ருதின்னா காதில் வரணும்.
அப்பா அப்பா எப்படி இது காதல் வரும் ஊர் ஜாதி அதுக்காகவே உட்காண்டா தான் அந்த மாதிரி ரசிக்க முடியுது. அதுக்காக ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு ஜாதி, ஒரு மசால் பிடிக்கிறதுக்கு ஒருத்தன் ஜாதி. அந்த மாதிரி இந்த வேதங்கிறது ஒரு பிரகாசம் தீபம் உலகத்துக்கு, அந்த தீபத்துக்காக மசால் ஜீவத்தான் ஒரு ஜாதி. அந்த ஜாதி தன் காரியத்தை விட்டுட்டான்னா வேறு போயிடும், வேறு போச்சுன்னா இலை இலை காய எல்லாம் குழவிடான்னு. அதில் என்ன இவ்வளவு தப்பெல்லாம் உலகத்துக்கு வந்து சேர்ந்துருக்குது, இவ்வளவு குணமான மதங்கள்லாம் வர்றதுக்கு காரணம் அதுக்காக ஏற்பட்டவன் அதை புஸ்தகம் பார்க்காம முதல் காரியம் நமக்கு என்னன்னு கேட்டால் வேதத்தை அப்பனுடையிருந்து பிள்ளை கத்துண்டாகணும், அதுக்கப்புறம் இன்னொருத்தனுக்கு கொடுத்தாகணும் அப்படிங்கிற கடமையை நான் மறந்து போனத்துலேருந்து தான் உலகத்துக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தது. இனிமேல் யாரோ வைதிகாவல்னு தெரிஞ்சுருக்கோம் அவள் ஒரு ஜாதியின்னு விட்டு எனக்கு மாதிரி தொலைகிட்டா என்னோட தொலைகட்டும் எது என் பிள்ளைக்கு இந்த கஷ்டம் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். இத்தனை பேருக்கும் நீங்கள் கடமையாக இருக்கிறப்பா, நீங்கள்லாம் சௌக்கியமாக இசிச்சல் உட்காந்து வாங்கிட்டு நான் பாட்டுக்கு தப்பு கட்டு எடுத்து நிற்க வேண்டியது, ஓ ஏன் இத்தனை அப்படின்னு நான் காட்ட வேண்டியது அப்படின்னு வர ஸ்திதி வந்துதானே எனக்கு போகிறோம் இதோ தொலை இந்த தலைமுறையோடையன்னு அவன் நினைக்கிறான். அதனால் உலகம் முழுக்க க்ஷேமமாக இருக்கணும் வேணாம், எல்லாருக்கும் மூலத்தை நான் பிரச்சனை கொடுத்துவானா தானாக யோசிக்கிற வாழ்க்கையெல்லாம். அப்போ இதில் மதத்தில் வேறு வேதம் கிடையாது, உலகம் முழுக்க ஒரு மதங்கிற எண்ணம் அப்போ வரும். மூலம் நன்னா ரசிச்சா தான் அதை பார்க்கறதுக்கு முடியும். முதல்ல நம்ம தேசத்தில் வேறு மதம் சைவம் வேறு விஷயம் வேறேன்னு பிரிஞ்சு எல்லாம் பாகிஸ்தானாக போகாமல் இருக்கிறதுக்கு வேதம் ஒன்று ஒன்று முதல் சமாச்சாரம் ஒரு மூலத்துலேருந்து வந்துன்னு இருக்கணும், சிவனோ விஷ்ணுவோ ரெண்டும். அதனால் நீங்கள் எல்லாரும் இனிமேல் அடுத்த தலைமுறையில் இருக்கிறவா வேதம் படிக்காமல் ஒரு பிராமணன் இருக்கப்படாதுன்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்தேன் நான் பட்டணத்துக்கு. உங்களுக்கு இல்லை க்ஷேமத்துக்கு, ஊரெல்லாம் அதட்டுறதுக்கு இல்லை, லோகத்துக்கெல்லாம் நான் பண்ணுற ஒரு ஜாதிக்காரம் பண்ண, ஒவ்வொரு ஜாதிக்காரரும் ஒரு சேவை பண்ணணும், அதுலேருந்து இவன் பண்ண வேண்டிய சேவை இது. அதுக்கு தனியாக ஒரு ஜாதி வச்சாதானா இது வரவும் வராது. இந்த காரியம் இல்லைன்னா தனி ஜாதி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் துவேஷத்துக்கும் அசூயிக்கும் அவமானப்படுறதுக்கும் புறத்திகார கஷ்டத்துக்கும் ஒரு ஜாதி இருக்கணும், அப்படி ஒரு ஜாதி இருப்பானே, காரியம் இல்லாமல் ஒரு ஜாதி இருப்பானே, அது தானே அழிஞ்சு போயிடும். இப்போ காரியம் இல்லாமல் சுங்கஞ்சாவடி வச்சுட்டு தான் வந்து டோல்கேட்டு, டோல்கேட்டு டோல் வசூல் பண்ணுறதுல இன்னொன்னே சுங்கஞ்சாவடியெலாம் என்ன இருக்குப்பா, ஒவ்வொரு சங்கலாக விழுந்துட்டுது வந்து சுங்கஞ்சாவடி இருக்கிறதெல்லாம் டோல்கேட்டெல்லாம் டோல் வாங்குறதில்ல, டோலெல்லாம் அபாலிஷ் பண்ணிவிட்டா அப்புறம் அது மாதிரி இருக்குமோ, ஒரு பர்பஸ் இல்லை என்ன அந்த காரியம் இருக்குமோ. இப்போ சுங்கஞ்சாவடி மாதிரி தான் அக்ரஹாரங்கள்லாம் இருக்குப்போ, ஒரு செங்கலாக விழுந்துருக்கு. அதனால் நம்ம மதத்தில் இருக்கும்படியான சகல ஜனங்களுக்கு மாத்திரம் இது சேவைன்னு நான் நினைக்கல. உலகம் முழுக்க ஒரு தத்துவமானது ஆதி தத்துவம் அப்படியே பிரகாசிக்கிறதுக்கு நான் வந்து புஸ்தகத்தில் எழுதாமல் கொண்டு வந்துருக்கணும். அதில் என்ன தத்துவம் இருக்கோ நமக்கு தெரியாது. இங்கிலீஷில் என்ன ரிலிஜன் வாட் ட்ரெஷர்ஸ் அண்ட் டோல்ஸ் டிசைட் செவன்லி வேர்ட் அந்த மோர் ப்ரெஷர்ஸ் தான் சில்வர் அண்ட் கோல்டுன்னு எல்லாத்தையும் இந்த தங்கமோ அங்கமோ ரத்னமோ இதுக்கெல்லாம் இதெல்லாம் அதுக்கு ஈடு கொடுக்காதப்பா, அந்த தத்துவம் எங்கேயோ கிடைக்கும். அதை மாத்திர நமக்கு ஒன்றும் தெரிய வேண்டாம், அதை ரசிச்சு மாத்திரம் நான் வைப்போம். நமக்கு ஒரு தெரிய வேண்டாம், லைப்ரரியில் புஸ்தகம் வச்சுருந்தா நம்ம பிள்ளைய பேரனாவது வந்து பாப்பான்னு வச்சுட்டு முடியும், நமக்கு தெரியாத புத்தகமாக இருந்தானா, புஸ்தகத்தை ஜாக்கிரதையாக ரசிக்கணும். நமக்கு தெரியல அது ஓட்டும் போட்டும்னு வச்சு வேண்டாம், எவனோத்தனுக்கு போய் விட முடியுது. நான் சொல்கிறது திருஷ்டாந்தம் அதான், பொட்டையை மொத்தம் லைட் எடுத்துன்னு போனான் ஒண்டியாக போகிறப்போ, இல்லை நீ தான் பொட்டையாச்சே எந்தக்கிட்ட அவனுக்கு லைட்டுன்னா, எனக்கு என்னடா உனக்கு நீ என் மேலே வந்து விடாமல் இருக்கிறதுக்காக லைட்டுனா. அந்த மாதிரி யாருக்கு கண்ணு இருக்கோ அவனுக்கு போய் விட முடியாது, ரட்சிச்சு வைக்க வேண்டியது நம்ம. புஸ்தகத்தில் ரட்சிக்கிறதுனா சரியா தான், புஸ்தகம் தான் இருக்கேன்னு சரியாக விட அப்புறம் முதல் கடமை. அப்போ இருந்தால் தான் தனி ஜாதி ஒன்று இருக்க வேண்டியது அவசியம் இருக்கும். அதில் எத்தனை பேர் நம்ம கஷ்டப்படுத்தினாலும் பாதகம் இல்லை, ஒரு பர்பஸ் நம்ம பண்ணியாச்சு அது ஒரு திருப்தி இருக்கணும். இது அழிஞ்சாலும் அந்த காரியத்தை செஞ்சுட்டு அழியலாம், அதனால் பாதகம் இல்லை. காரியத்தை விட்டுவிட்டு காரியத்தை விட்டுவிட்டாலும் விட்டால் இன்னும் தோஷத்துக்கு காரணம் வருது, இன்னும் அவசியம் இல்லை அப்படி தானே அழிஞ்சு போகிறது. காரியம் செஞ்சு அழிஞ்சாலும் சந்தோஷமாக இருக்கும், என்றைக்கான இதுதான் போகிறது பிரளயத்தில் இன்றைக்கி தான் அழியட்டுவேன். இப்போ நான் சொன்ன மாதிரி ஜப்பான் குண்டு போட்டதில் நம்ம தேசத்துக்கு எவ்வளோ ஆபத்து இருந்தோ அதுக்காலும் பெரிய ஆபத்து என்ன இருக்குது. இப்போ பாகிஸ்தான் பார்ட்டிஷனில் இருக்கிற ஆபத்துக்கு கட்டிலும் நான் எல்லா ஆபத்தும் பார்த்தாச்சு. அந்த மாதிரி எத்தனை ஆபத்து தான் வரட்டுவேன், நம்ம காரியத்தை நாம் செய்யணும். அது உலகத்துக்கு முழுக்க நாம் செய்கிற சேவை. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சேவை இந்த மாதிரி பண்ணுறான், இது வசந்த சேவை அது தாழ்ந்த சேவைன்னு சொல்கிறது இல்லை. எல்லோரும் ஒவ்வொரு நிலைமையில் இருக்கிறவரும் ஒவ்வொரு குலமும் ஒவ்வொருவரும் அவன் தனியாக தனியாக சேவை அவன் சரியாக பண்ணிட்டு இருந்தானே அது உலகத்துக்கு முழுக்க க்ஷேமத்துக்கு காரணம். அது ஆனால் இது வந்து வேறு, இது மர தனியாக தான் பண்ணணும், இது கரெக்ட் கண்டிஷன் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணுறது,
பிராக்டிக்கலா என்ன நம்ம பண்ணிட்டோம் நம்ம மட்டும் எங்கேயோ இப்ப குழந்தைகள் அமெரிக்காவுக்கு போனா தான் ஜீவனம் இல்ல வேணா ஜீவனம் இல்ல அப்படி அங்க போறோம் இங்க போறோம் கால இங்க இருந்து நாலஞ்சு வயசுலயே இங்க இந்த பள்ளிக்கூடத்துல இங்கிலீஷே பேசுற பள்ளிக்கூடம் இருக்கேன் அதுக்கு என்ன பேரு கான்வென்ட்லயே சேர்த்துருவோமா நீலகிரிக்கு அனுப்புமா அப்படின்னு இப்படி தான் யோசனை பண்ணிட்டு தான் இல்ல வேணா வேற வழி இல்ல நமக்கு ஜீவனத்துக்கு வந்து ஆப்டுறோம் அப்படிங்கிற ஸ்தியில இத்தனை பேரும் வேதம் படிக்காது என்னத்த பண்றது எப்படி வேதம் படிக்கிறது அடுத்த முறையில சரி ஜாதி அழிஞ்சு போனா போகட்டுமே அப்படின்னு ஜாதி அழிஞ்சு போறதுக்கு எனக்கு வேலை இல்ல உலகத்துக்கெல்லாம் சேவை பண்ண வேண்டிய ஒரு கைங்கரியம் இருக்கு லோகக்ஷேமம் இருக்கு எல்லாரும் எல்லா அநேக ஜீவன்கள் இருக்கக்கூடிய லோகம் இருக்கா அவளுக்கெல்லாம் நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை நமக்கு குறைஞ்சு போயிடுமே இந்த மாதிரி பரம்பரையா வந்தவா இன்னும் திருப்பதிஷா உண்டு பண்ண முடியாது அனாதியா இருக்க முடியாத ஒரு தத்துவத்தை அப்படியே அந்த ரூபத்தையே அந்த பாஷையிலேயே நாம் ரட்சிச்சு கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு ஆனா எனக்கு இன்னொரு அபிப்பிராயம் சின்னதா ஒரு யுக்தி ஒண்ணு தோணுது எனக்கு அந்த யுக்தியை காதல போட்டுட்டா அது உபயோகப்பட்டு தானே விழட்டும் இல்ல இன்னும் யாராவது இன்னும் யுக்தி சொல்லி ஆலோசனை பண்ணி அது நடந்ததானா நடக்கட்டும் அப்படின்னு எனக்கு உங்களுக்கு சொல்லணும்னு தோணித்து வேதத்தோட மாத்திரம் இல்ல ஊர் ஊரா ஒரு பஞ்சாங்காரம்னு தோணுண்டு ஊர் ஊர்லயும் பஞ்சாங்காரம் கஞ்சாங்காரம் நான் என்ன நினைக்கிறோம் ஏதோ போய் அரிசி மூட்டை வாங்கிட்டு வரோம் அரிசி பருப்பு என்ன அதெல்லாம் வாழையில இதெல்லாம் எடுத்துட்டு அவன் மட்டும் வெத்தலை வாக்கு போட்டுண்டு அவன் வீட்டு யாராவது திதி கொடுக்குறாள் திதி கொடுக்குறோம்லாம் ஏதோ வாங்கிட்டு வீட்டில் வந்து அதுக்கப்புறம் பழையதை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு அவன் மட்டும் என்ன குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றவன்ட்டு அவ்வளோதான் நினச்சிட்டு இருக்கான் இந்த மாதிரி அச்சு கிடையாது ஒவ்வொரு ஊருக்கு மஞ்சாங்க எப்படி தெரியறது ஒவ்வொருத்தனும் அந்த ஊரில் அஷ்டானமராக இருந்து கணிக்கணும் இப்போ உலகத்துக்குள்ள பெரிய எம்ஏக்கு மேத்தமேட்டிக்ஸ் காட்டிலும் அஸ்டானமிக்க திண்டு பஞ்சாங்கம் கணனும் இங்கே நாட்டுக்கல் ஆல்மார்க் பண்ணுறானே கிரீன் விஷயில் அவனுக்கு எவ்வளோ ஞானம் உண்டோ அவ்வளவு ஞானம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பஞ்சாங்கரனு இருக்கணும் குட்டச்சவடின்னு வேறு பஞ்சாங்கரன் சொல்கிறதுக்கு இப்போ என்னடாவது அவன் பஞ்சாங்கரன் சொல்கிறதுக்குள்ள குட்டச்சவடினா அப்படின்னு சொல்லுவாங்க குட்டச்சவடினா பஞ்சாங்கம் பண்ணனால ஏற்று எடுக்கிறது இவ்வளோ தான் இருக்கும் அது பாக்கி புத்தகங்கள்லாம் கொஞ்சம் நிலமாக இருக்கும் அது மாத்திரம் திசிவாரம் யோகா நட்சத்திரம் அந்த அஞ்சு தானே ஒவ்வொரு தீர்த்திக்கும் எடுக்கணும் இவ்வளோ தான் இருக்கும் அது குட்டச்சவடின்னு வேறு ஒவ்வொரு ஊர்லேயும் அவன் கணிப்பான் கணிச்சு நித்தியம் காலமே ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த தினசுத்தியை சொல்லிட்டு வந்துடுவான் அதுக்கு அவனுக்கு மானியம் ஒவ்வொரு ஊர்லேயும் பஞ்சாங்க மானியம்னு உண்டு அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு இவ்வளோ அஷ்டானமியை தெரிஞ்சு இவ்வளோ ஒரு வந்து அறுபது வருஷத்து பஞ்சாங்க வேணாலும் கணிச்சு வச்சுடுவான் அங்கேருந்து அப்படி தெரிஞ்சு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒருத்தர் இருந்தாருன்னா அவனிடத்தில் எவ்வளோ பக்தி இருந்திருக்கும் ஜனங்களுக்கு இப்போ முதல்ல இந்த அச்சு ஏற்பட்டது ஒரு பெரிய அடைஞ்சல் அவன் வாங்கி வச்சுட்றான் அதனால அந்த கலையை அவன் ரசிச்சா தான் தன்னோட ஜீவனம்ங்கிற எண்ணம் அவனுக்கு போயிட்டுது பஞ்சாங்காரன்னா பஞ்சாங்கம் கணிக்கிறவன் எழுதி அவன் ஒவ்வொரு ஊராக போய் பாடுனுக்கிறான் ஆனால் ரெண்டு கிராமம் மூணு கிராமத்துக்கு கொஞ்சம் பெரியவராக இருந்தானா அவனுடைய போய் கத்துண்டாவது வந்து பஞ்சாங்கத்தை எழுதி வாங்கிக்குவான் இல்லைனா மெட்ராஸ்லேருந்து திருநெல்வேலிக்கு பஞ்சாங்கம் வருதுன்னா முடியுமோ அதனால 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 தான் பஞ்சாங்காரன்னு அவனுக்கு ஏற்பட்டுது அப்படி அவனுக்கு அவ்வளோ யோக்கியம் இருந்தானா அப்போ அவனிடத்துல எவ்வளோ கௌரவம் இருக்குன்னு நமக்கு இப்போ உலகத்துக்குள்ளே பெரிய மேத்தமேட்டிக் ராமானுஜன் சொன்னவனா எவ்வளோ தூரம் நமக்கு தோன்றது ஏற்பட்டதுன்னா அப்போ ஏற்பட்ட ஒரு பெரிய சயின்டிஸ்டாக ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு சின்ன மனுஷன் இருந்திருந்திருக்கான் அதுவும் போச்சு அதனால சகல ஜனங்களுக்கும் அவனுடைய நடவடிக்கை பார்த்து தான் பக்தி உண்டாக வேண்டியிருக்கு அப்படி போயிட்டு தானே அவனுக்கு அறிவு போயிட்டதுனால அவனுக்கு பக்தி போயிட்டுது லோகத்துக்கு ஒரு கட்டு போயிட்டு ஒன்றுக்கு ஒன்று கட்டு தானே இது ஒரு பக்தினால தானே கட்டு பண்ணும் உலகம் அந்த பக்தினால் ஏற்பட்ட கட்டு அதுவும் தொலைஞ்சு வச்சு நன்னி வேலெல்லாம் அதேமாதிரி செய்வாளில் நிறைய சிவ பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கா சிவதீட்சை வித்துண்டு இப்போ செய்வாளில் சிவதீட்சை வித்துண்டு பூஜை பண்ணுறவாள் ஆறான பூஜை பண்ணினான்னா அவளுக்குள்ளே என்ன பூசாரி அப்படின்ட்டு பிரயாசம் பண்ணிவிடுறாங்க அதுவும் குறைஞ்சி வச்சு இப்படி ஒவ்வொன்றும் எது மூலமும் ஜனங்களுக்கு ஒரு பக்திக்கு காரணமாக இருந்ததெல்லாம் அந்த பக்திக்கு காரணமாக இருக்கிறதெல்லாம் கட்டு விட்டு போச்சு இவ்வளவுக்கும் வேதம் மூலம் அதையாவது ரட்சிக்கணும் அதனால என்ன ஆபத்து இருந்தாலும் பாதகம் இல்லை ஆபத்து இது பண்ணாம ஆபத்து வராமல் இருக்கான்னா எத்தனையோ தேசத்துக்கு நமக்கு கணக்கு வைக்கலாம் ஆபத்து வந்துருக்கு தேச தேசமும் ஆபத்து வந்துட்டு இருக்கு ஆபத்துக்கு காரணம் எத்தனையோ வருது இது நல்ல காரியம் பண்ணி ஆபத்து வந்தால் வந்துட்டு போட்டுவேன் நமக்காக ஒரு ஆனந்தமாக இருக்கும் இல்லையா சந்தோஷமா இருக்கும் இல்லையோ ஆபத்துறது உபத்திரப்படுத்துறது என்ன பண்றது தேசங்கள்லாம் கஷ்டப்படுது உலகத்தில் இப்போ சௌக்கியமா இருக்கிறோம் ஆறு ஒவ்வொரு கட்சிக்காரனும் ஒவ்வொரு தேசக்காரனும் நாம் தான் கஷ்டப்படுறோம் நாம் தான் கஷ்டப்படும் இப்போ அமெரிக்கா படுற திண்டாட்டம் ஒவ்வொரு நிமிஷம் அதான் நிறைய டாலர் இருக்குது நிறைய சக்தி இருக்குது நிறைய ஐஸ்வர்யம் இருக்குது எங்கே பார்த்தாலும் ஒரு ராத்திரி தூக்கம் வர்றதில்லை அவளுக்கு இப்போ அவ்வளோ கஷ்டப்படுறா அவன்
இவளை கண்டு கிளி எங்க பார்த்தாலும் கிளியா இருக்கு லோகம் முழுக்க. அந்த தேசத்தினாலும் இவனுக்கு இல்லையோ, இவனால அவனுக்கு இல்லையோ, யார் நாமா இருக்கு அவன் சௌக்கியமா இருக்கான், நம்ம தான் கஷ்டப்படுறான், நாம் தான் கஷ்டப்படுறோம், நாம் நினைச்சிருக்கோம். நம்ம கஷ்டப்படுத்துறோன்னு எவன் நினைச்சுட்டோம், அவன் இவன் தான் சௌக்கியமா இருக்கான், நாம் தான் கஷ்டப்படுறோம் அவன் நினைச்சிருக்கான். நம்ம காரியம் பூர்த்தி ஆகலைன்னு அவன் நினைச்சிருக்கான் ஒவ்வொருத்தரும். அதனால கஷ்டங்கிறதும் சுகங்கிறதும் எப்பவும் வரக்கூடியது, அதை வேணா வந்துட்டு போட்டோம். லோகத்துக்கு ஏற்பட்டவர்களுக்கு சேவையை நாம் செய்யணும். அது எப்படி பண்ணுறதுன்னா எனக்கு சில அபிப்பிராயம் தோணித்து, அந்த அபிப்பிராயம் எவ்வளோ முடிகிறதோ அவ்வளவு பண்ணி பார்த்துங்க. இந்த வருஷம் அடுத்த மாசி மாதம் வரப்போகிறத, இந்த மாசி மாதத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் வேதத்தை பரம்பரையாக படிச்சுட்டு இருந்த வம்சத்தில் ரெண்டு மூணு தலைமுறைக்கு முந்தையாவது வேதம் படிச்சுட்டு இருந்தான்னு இருப்போம் பிராமணம். அந்த வம்சத்தில் ஒவ்வொரு குழந்தை இந்த வருஷத்தில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் எத்தனை பையன்களுக்கு உபநயனம் ஆகலை அப்படின்னு கணக்கெடுக்கணும். ஒரு தெருவை வச்சுக்குவோம், நம்ம இருக்கிற தெருவாது வச்சுக்குவோம், இருக்கிற சின்ன ஊரை வச்சுருக்கோம். எத்தனை பேர் அத்தியனம் ஆச்சுன்னு அது அத்தியனம் பண்ணணும், உபநயனம் ஆகாமல் இருக்கான்னு கணக்கு பண்ணணும். அது 28 வயசில் இருந்தாலும் சரி, அது 24 வயசில் இருந்தாலும் சரி, 17 வயசில் இருந்தாலும் சரி, சாரதாசட்டம் கல்யாணத்துக்கு உபநயனத்துக்கு போடல. இப்போ நமக்கு இருக்கிற ஸ்ரத்தையினால்தான் இவ்வளோ குழந்தைகளும் கல்யாணம் இல்லாமல் திண்டாடுறதுன்னு நான் நினைக்கிறேன். முந்தைய 9 வயசுலேயே ஆரம்பிச்சுடுவா பிள்ளை தேடுறதுக்கு. இப்போ நோக்குன்னா குழந்தை கல்யாணம் என்ன வந்து ஒரு குழந்தை கல்யாணத்துக்கு இருக்கு, அடுத்த குழந்தை அதுக்கு 16 வயசு தான் இருது அப்படின்னு. இதுக்கே அந்த இந்த வயசில் வந்து இவ்வளோ குழந்தைகள் கண்ணில் ஜலம் விட்டுட்டு நம்ம கல்யாணம் ஆகுமா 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 ஆகுமான்னு அழுது. இப்போ 15 சாரதா கட்டத்துக்கு வந்து உலகத்தில் நான் பார்த்ததே இல்லை. கல்யாணம் ஆகாம கூட குழந்தை இருக்குமா, ருத்துவான குழந்தை கல்யாணம் ஆகாமல் இருக்குமா, எங்கே ஆச்சரியம் அப்படின்னு ஆச்சரியமாக தோணிட்டு இருக்கோம். இப்போ கல்யாணம் ஆன குழந்தையே கிடையாது, கல்யாணத்துக்கு கீழ் கல்யாணத்துக்கு மேல் லிமிட் அப்பர் லிமிட் வச்சுட்டு இருந்தால் ருத்து வர்றதுங்கிறதப்போ. இப்போ கல்யாணத்துக்கு கீழ் லிமிட் வச்சுட்டா 14, அப்பர் லிமிட் கிடையவே கிடையாது. அதனால இத்தனை குழந்தைகளும் கண்ணால் அழுதுண்டு தாரதாரையாக ஜலம் விட்டுண்டு எவ்வளோ கஷ்டப்படுறது குழந்தைகள். அதில் இந்த மன நஷ்டம் மாணவர்கள் அநேகம் வெளியில்லாமையே அப்படியே வேணா போய்டுறது. வேறு அவன் என்ன பண்ணுவா, குழந்தைகள் அவளுக்கு என்ன பண்ணுவோம், அந்த சமயத்தில் நம்முடைய கடமை அது. அதனால் இந்த உபநயனத்தில் எவ்வளோ அஸ்ரத்தை நமக்கு இருக்கோ, இந்த அஸ்ரத்தை கல்யாணத்தில் இருக்கிறதுனால அவன் 14 வருஷம் சட்டம் போட்டானா 15 வருஷம் போட்டானோ அந்த அதுக்கு 2 வருஷத்துக்கு முந்தைய ஆரம்பிச்சு அது ஆன உடனே அதை பண்ணுறதுக்கு நான் பிரயத்தனம் பண்ணிட்டு இருந்தோம்னா இவ்வளோ மாதம் வந்திருக்காரு. நமக்கு ருத்துவாரத்துக்கு முந்தி கல்யாணத்துக்கு பிரயத்தனம் பண்ணுறதுங்கிறதே இல்லை. பெரிய பொண்ணுக்கு ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு பிரயத்தனம் பண்ணலைன்னா அப்புறம் அதுக்காகனா அப்புறம் இதுக்கெல்லாம் ஆகணும். அதனால 5-6 குழந்தைகள் பாக்கி நின்று போகிறது. அந்த ஒரு தப்பு நம்மகிட்ட இருக்கு. முதல் குழந்தைக்கே நம்ம 14 சரி 14 பண்ணுவோம். இப்போ ஒத்துரும் 10 வயசில் பண்ணாலும் கேட்குறவன் இல்லை, 9 வயசில் பண்ணாலும் கேட்குறவன் இல்லை. ஆனால் பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு இருக்கிறதா சாரதா கிட்ட எடுத்துக்கிறோம். இங்கேருந்து ஒத்துனு ஒத்தன் ஜேஷம் இருந்தானா பிளாக்மெயில் பண்ணுறது தான் உபயோகப்படுத்துறாங்க. தவிர இப்போ ஒன்றும் வாஸ்தவத்தில் அவள் ஒன்றும் அவ்வளவு கவனித்து என்ஃபோர்ஸ் பண்ணி உபதிரவப்படுத்துகிறா இல்லை, ராஜாங்கத்தை அவ்வளோ ஹிம்சை பண்ணுறா தெரியல. சட்டம் போட்டால் சட்டம் ஒரு நல்லதுக்கே ஏதோ ஒரு உத்தேசத்தோட அவள் போட்டிருக்கா அப்படின்னு ஹிம்சை பண்ணுறா தெரியல. இன்னும் இந்த ஊர்லெல்லாம் தெரியாத ஜாதிகள் இருக்குது. இப்போ பறையர்கள் இருக்கா, அந்த ஜாதிகள் இருக்கா, அவளெல்லாம் ரொம்ப சீக்கிரத்தில் கல்யாணம் விடுறா. அவள் பரசேரில் கல்யாணம் இருந்தானே ஆறு தெரியும், என் சாரதா இடம் பண்ணாலும் இது பண்ணானா அந்த கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு எவனுக்கு தெரியும். இவன் தான் டப்பம் கொட்டிட்டு அதை அடிச்சுட்டு இதை அடிச்சுட்டு இதெல்லாம் அதுக்காக ஒரு இது வாங்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு போனதுனால அதாவது கொஞ்சம் தெரியறது. அது கூட ஒன்றும் அவளை கவனிக்கல. இல்லை போனாலும் இல்லை, அந்த அவள் சொன்ன லிமிட்டு ராஜாங்க சட்டத்துக்கு தோஷம் இல்லை. இன்னும் வச்சாலும் அது ஆன உடனே பண்ணியாகணும் நம்ம. அது இல்லாமல் அதுக்கு முந்தையே 3 வருஷத்துக்கு முந்தைய பிரயத்தனம் பண்ணியாகணும். அது இல்லாமல் போக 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 அதனால அது உதாரணம் அதனால சொல்கிறேன். கல்யாணத்துக்கு சாரதா சட்டம் தவிர பூனலுக்கு சாரதா சட்டம் போடலை. அப்படி இருந்தும் நமக்கு இந்த குழந்தைகள் கல்யாணம் ஆகாத குழந்தைகள் எத்தனை வயசு இருக்கோ அத்தனை வயசு பூனல் போடாத குழந்தைகள் இருக்க வேண்டியிருக்கு. முதல்ல இது நமக்கு ஒன்றும் சட்டம் இல்லை, இதை நம்ம முதல்ல திருத்திக்குவோம். எத்தனை குழந்தைகள் இருக்குது பூனல் போடாங்க அப்படின்னு கணக்கு பார்த்துக்கணும். அத்தனை குழந்தைகளுக்கும் சேர்ந்தாப்பில் உபநயனம் பண்ணி வச்சுருந்தோம். மாசு பகுந்து சக்தி இல்லாதவளுக்கு சக்தி இருக்கிறவா சேர்ந்துண்டு கோஆபரேட்டிவ் பேஸில் எல்லோரும் சேர்ந்து பணம் முடியாததுனாலேயோ இதர சந்தர்ப்பம் இல்லாதனாலேயோ கவனிக்கிறதுக்கு மனுஷன் இல்லாதனாலேயோ எப்படி இருக்கு ஒரு ஏரியாவில் அவாவாக பிரிச்சுக்கிறது. பிரிச்சுட்டு அத்தனை குழந்தைகளுக்கும் ராமகிருஷ்ணா இடத்துல தர்மோபிரயணம் பண்ணுறா, இந்த திருவள்ளுவர் தர்மோபிரயணம் பண்ணுறா, அதான் ஏதோ நேர இடத்துல. அப்படி இல்லாமல் ஆர்கனைஸ்டாக ஒவ்வொரு தெருவிலையும் அவாவாக பார்த்துட்டு அவா இப்படியாவது ஏற்பாடு பண்ணி ஒருத்தர் கூட பாக்கி இல்லாமல் இருக்கு இல்லையா. எல்லாருக்கும் 7 வயசுக்கு மேலே 20-25 வயசுக்குள்ளே இருக்கிற எத்தனை குழந்தைங்க இருக்கோம் அப்போ இருக்கோம் உபநயனம் பண்ணியாகணும் அடுத்த மாசி மாதத்தில். இதில் நீங்கள் இதை செய்யணுங்கிற ஒவ்வொருத்தரும் பொறுப்பாக நினச்சிக்கணும். நான் சொல்கிறது நல்லா இருக்குங்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நான் வந்து சொல்கிறது பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குதுன்னு நினச்சிக்கணும். குழந்தை முதற்கொண்டு அதை கவனித்து செஞ்சாலானா செஞ்சு விடலாம், பெரிய காரியம் ஒன்றும் இல்லை. கோஆபரேட்டிவ் பேசத்தில் அத்தனை பேருக்கும்
அப்புறம் ஒரு 10 வயசு முதற்கொண்டு, அதாவது 7 வயசில் கொண்டவாளும் 7வது வயசு இருக்கிற பையனும் பெண்ணி ஆகணும் இந்த வருஷத்துலயே. அவனுக்கு ஏதோ 10-12 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு, 7-12 வயசுக்குள்ள உபநயனான குழந்தைகளுக்கு அடுத்தாப்புல ஒரு 7 வருஷம் வரைக்கும் எப்படி இருந்தாலும் அவன் பாஸ் பண்ணாலும் டெக்னிக்கலாக பண்ணாலும் சரி, ஒரு 20-21 வயசு வரைக்கும் படிக்க போகிறான் ஸ்கூல்ல. அவன் ஸ்கூல்லையோ எங்கேயோ படிக்க போகிறான். அந்த படிக்கிற டைம் முழுக்க நிச்சயம் 1 மணி ஒரு டியூஷன் வச்சுக்கணும். எத்தனையோ டியூஷன் வைக்கணும், இது ஒரு டியூஷன் வைக்கணும். வேதத்துக்கு ஒரு டியூட்டர் அவனுக்கு போடணும். டியூஷன் வச்சுக்கிறது சக்தி இல்லாமல் என்ன குழந்தைகள் இருப்பான். அப்படி இருக்கிறவளுக்கு சக்தி உள்ள குழந்தை வீட்டில் அவளை வந்து சேர முடியாது பண்ணணும். ஒரு டியூட்டி அங்கேஜ் பண்ணணும். இப்போ அநேகமாக பாட்டுக்கு டியூட்டர் எல்லாத்துலேயும் இருக்கேன், டான்ஸுக்கு டியூட்டரும் வந்துட்டா. பாட்டு டான்ஸுக்கெல்லாம் மூலம் இது வேறு, வேதத்துக்கு டியூட்டர் மாத்திரம் இல்லாமல் இருக்கேன். ஒவ்வொரு ஆத்திரையும் வேதத்துக்கு டியூட்டர் வருதுன்னா வேதம் படிக்கிற வர ரொம்ப பேர் ஆயிடுவோம். முதல் சமாச்சாரம் வேதத்தை விட மாட்டாங்க சார். அதனால ஒரு டியூட்டர் ஒவ்வொரு இடத்துல, இல்லை 10 பேர் 20 பேர் சேர்த்தாலும் சேர்க்கலாம், தனித்தனியாக வச்சுருந்தாலும் வச்சுக்கலாம். எப்படி சௌகரியம் அப்படி ஆர்கனைஸ் பண்ணி நிச்சயம் 1 மணி நேரம் ஏதோ ஒரு வேதம் உங்களுக்கு தர்ப்பணம் பண்ணிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அடுத்த வரையில் இப்போவே திண்டாடுறது இவனாவது படிக்கட்டான். இந்த லௌகிக்கனா இருக்கிறவன் ஜீவனை அவள்னா தனியாக அதே காரியம் பண்ணிக்கிறதுனா அந்த ஜீவனத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு அவன் கஷ்டப்படுறான். வேற ஏதோ ஒரு ஜீவனம் பார்த்துக்கிறான். இவன் படிக்கிறவன், ஸ்கூலில் படிக்கிறவனோ டெக்னிக்கலாக படிக்கிறவனோ எதாவது படிக்கிறவன், ஹிந்தி படிக்கிறவனோ எவனாக இருந்தாலும் சரி, இந்த பையனில் 7வது வயசு முதற்கொண்டு 15-16-20 வயசு வரைக்கும் நித்தியம் 1 மணி நேரம் ஒரு டியூட்டரை வச்சு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி குரூப் குரூப்பாக சேர்த்துடலாம் சில டியூட்டர்ஸ். நித்தியம் 1 மணி நேரம். இதனால் ஸ்கூல் பாடம் கெட்டு போயிடுமோன்னு சொல்கிறதுக்கு இல்லவே இல்லை. நல்லா சமஸ்தம் படித்தவன் தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக இருக்கான், அதை நான் பார்த்துருக்கோம். இவன் கூட சமஸ்தம் படிக்கணும்னா, இவன் அப்பா சாஸ்திரியாக இருந்தால் கூட அவன் பிள்ளை தான் ஃபஸ்ட்டாக இருக்கான். இவனு கூட ஒன்றும் தெரிய வேண்டாம். இவன் படிக்காதவனா கூட ஃபஸ்ட்டாக இருக்கான். வெறும் ஐயர்வாள் வீட்டு பிள்ளைக்கும் சாஸ்திரி வீட்டு பிள்ளைக்கும் நல்லா தெரியறது வித்தியாசம் ஒரு இடத்துலையும். அதனால 1 மணி நேரம் அவன் சமஸ்தம் படித்தான்னா பாக்கி எல்லாம் ரிவைஸ் பண்ண மாதிரி ஆகிடும். எனக்கு எல்லாத்துலையும் தன்னா தெளிவு உண்டாயிடும். அதனால வேதம் படிக்கணும். அந்த வேதம் படிக்கிறதோட கூட அதாவது பண்ணி வைக்கிற பிரயோகங்கள் முழுக்க சரஸ்வதி பூஜை அல்ல, அதுக்கடுத்தாப்புல ஒரு வரலட்சுமி விரதம், ஒரு ரிஷிவிஞ்சி விரதம், ஒரு கோகுலாட்சுமி பண்ணி வைக்கிறதுக்கு முதல்ல இதுகளை தெரிஞ்சுக்கணும். எல்லோருக்கும் உபயோகம் வருது. அதுக்கப்புறம் உபாகரமா, அதுக்கப்புறம் ஒரு உபாசனம், இந்த மாதிரி விவாகம், இந்த மாதிரி பூர்வாபரங்கள், ஒரு தர்ப்பணம், இதெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு நித்தியம் 1 மணி நேரம் படித்தான்னா வேதமாரசாலையில் எவ்வளோ வெட்டிக்காரனா கனாந்தம் சொல்கிறான் அவனை காலம் வியாபகம் எல்லாம் இந்த 10 வருஷம் நித்தியம் விடாமல் மாத்திரம் படிச்சுட்டு வந்தானே. அதுக்காக வேத பாடசாலையெல்லாம் அழிஞ்சு வச்சுப்போம். பாடசாலைக்கு நிறைய சிட்டிகள் பணம் வச்சிருக்கா. பையன் வர்றதுக்கு உத்தரவு இல்லை, எல்லாம் பூட்டி கிடக்கு. கட்டடம் முடிக்க வாழை விட கண்டிருக்குப்போம். அவன் எதுக்காக வருவான், அவனுக்கு ஜீவனத்துக்கு இல்லை இல்லையா. அதனால இப்போ நாம் எல்லாருமே அவனு தனியாக ஒரு ஜாதி, தனியாக ஒரு வைதிகன்னு வச்சதுனால தான் இந்த ஆபத்து வந்தது. அதுக்காக ஏற்பட்ட ஒரு ஜாதி அந்த கடமை எத்தனை பேர் செய்கிறதுங்கிறது நாம் விஷயம் வச்சுக்க வேணும். லோகத்துக்கு நாம் செய்ய வேண்டிய சேவை இது. என்ன மசால் சின்ன தீவிட்டு பிடிக்கிறவனா அவன் தீவிட்டு பிடிக்கிறவன் சரியா பிடிக்காம எல்லாம் ஒரே ரெட்டாக விடும், ஒரு காரியம் அப்புறம் நடக்காத. அதனால் அதை ரட்சிக்கணும், வேற சுத்தமாக ரட்சிக்கணுங்கிற மாதிரி இது. வேறுக்கு வேறு தீவிட்டி பிரகாசத்துக்கு பிரகாசம். 1 மணி நேரம் நித்தியம் சொல்லிக் கொடுக்கணும். அந்த டியூட்டர் சனிக்க விநாயகத்துக்கு மேல 3 மணி நேரம் வந்து சொல்லிக் கொடுக்கணும். சவகாசம் இருக்கவங்களுக்கு கிளாஸ் எக்ஸாமினேஷன்லேயோ அனுவல் எக்ஸாமினேஷன்லயோ 10 நாள் அந்த 1 மணி நேரம் கூட வேண்டாம், லீவ் விட்டு வேண்டியது. பாக்கி வெக்கேஷனில் இங்கேயும் பார்த்துட்டு வரணுமானா 1 மாதம் 1.5 மாதம் வெக்கேஷன் இருந்தானா 10 நாள் அதுக்காக விட்டுருவது. பாக்கி இந்த வெக்கேஷன் டைம் கூட வீண் பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் 4-5 மணி நேரம் வச்சுருந்தோம் அந்த சமயத்தில் இந்த டியூட்டர் அந்த ஞாபகத்துக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணி எல்லா குழந்தைகளும் இந்த மாதத்தில் அதுக்கு ஒரு தனி டியூஷன் 4-5 பேர் சேர்த்து வைக்கிறது முதல்ல உபநயனம் பண்ணுறதே. அந்த மாதிரி அதோடு கூட கொஞ்சம் ஞாபகம் வர்றதுக்கு சப்தம், ஒரு அமரம், சமாசம், கொஞ்சம் பாஷா ஜானமும் சொல்பம் இருக்கிறதுக்கு ஒரு ராமாயணமாவது எடுத்து வாசிச்சா என்ன எழுதியிருக்கு அப்படின்னு புரிய முடியாக. ராமாயணமோ பாரதமோ நம்முடைய பெரியவாளுடைய ஒரு எத்திக்கலாக இருக்கும்படியான ஒரு தத்துவங்கள் எடுத்து பார்த்தோம்னா அது என்ன இருக்குது, மூலத்தில் என்ன இருக்குது. வியாக்கியானம் எத்தனையோ பேர் பண்ணி இன்னும் நன்னா கூட பண்ணியிருக்கலாம். மூலம் ஒரிஜினலாக என்ன இருக்குதுன்னு தத்துவம் தெரிஞ்சுதானா நமக்கு அது பிரகாசிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு ராத்திரியும் ஒவ்வொரு தெருவிலையும் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இல்லாதவர்களுக்கு நம்ம சகாயம் பண்ணிட்டு உபநயன மன்றத்துலையும் சரி அப்புறம் டியூஷன் ஃபீஸ்லையும் சரி நமக்கு சக்தி இருக்கிறவா இல்லாதவாள் 4 பேரை சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிட்டு நாம் அதை கொஞ்சம் கவனிச்சுட்டு அப்படி இருந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தலைப்பொறுப்பாக இதை செய்தாகணும்னு
உங்க காதல போடணும்னு ஒரு உத்தேசம். இது ஜெனரலா சொன்னேன், பிராக்டிக்கலா சொன்னது என்னன்னு சொல்றேன். ஆறு கேட்க போறா, பசங்க கேட்க போறோம், ஒட்டுனா முதல்ல சொல்ல போறானா, வாத்தியார் வச்சா தான் வர போறாரா, இத்தனை பேருக்கு வாத்தியார் அப்படிவாளா, இதுல பிராக்டிக்கல் விஷயம் நிறைய இருக்கு. சொல்றப்ப நல்லா தான் இருக்கு, கேட்குறப்போ நம்ம செய்யணும் விஷயம்தான் தோன்றது. ப்ராக்டிக்கலாக வரப்போ எத்தனையோ அடைஞ்சல் இருக்கு. இல்லை போனால் வீணு தான் ஜாதி இருக்க வேண்டாம்ங்கிறது என்ன தேசம். அப்பா ஒழிக்கிறதுக்கு நான் ஒழிக்கணும்னு எனக்கு தோன்றுறது. ஒரு பர்பஸ் இல்லாமல் ஒரு ஜாதி இருந்தானே, ஜனங்களுக்கு கண்டகமாக லோக கண்டகமாக இருந்துட்டு எல்லாருக்கும் விஷயம்ட்டு எல்லாருக்கும் உதவப்பட்டு ஒரு ஜாதி இருந்துக்கு, நாம் தான் ஒழிக்கணும் அந்த ஜாதியன்னு தோன்றது எனக்கு. ஒரு பர்பஸ் இருந்தால் தானாக நிற்கும் அது, எல்லாருக்கும் பக்தி வந்துடும். எத்தனை பேருக்கு தேசம் வருதோ அத்தனை பேருக்கு பக்தி வந்துடும். நம்ம காரியம் சரியாக செஞ்சுவேன். அந்த டியூட்டி உடனே அது வாஸ்தவமான டியூட்டி தான்னு சில காலம் தெரியாமல் இருக்கலாம், அப்புறம் நாளாக தானாக தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஒரு பிரீத்தியும் பக்தியும் அன்பும் வந்துடும். அன்பு வராமனாலும் போகட்டும், அதனால நோஷம் நம்முடைய டியூட்டி செய்யாமல் அழிய அழியிறதுக்கு எப்படி இருந்தாலும் அழியணும் இல்லை, டியூட்டி செய்யாமல் அழியிறதுக்கு டியூட்டி செஞ்சு அழியலாம், அது தப்பு இல்லை. அதனால இதெல்லாம் சரிதான், இந்த ஆர்குமெண்ட்லாம் நல்லா இருக்கு, ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் முடிஞ்சவா இதை அவசியம் செய்யணும். ஒவ்வொரு குடும்பத்துலையும் முடியாத வாழ்க்கை நம்ம செஞ்சு கூட சகாயம் பண்ணி செய்யணும். இது ஒன்றும், இதுக்கு அடுத்தபடி இன்னொன்று செய்யலாம்னு எனக்கு தோணுச்சு. இப்போது அநேகமாக ஒவ்வொரு இடத்துலையும் ஹைஸ்கூல் இருக்குது, டவுனில் நிறைய இருக்கு, ஒவ்வொரு லொக்காலிட்டிலையும் ஹைஸ்கூல்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருக்கும் இல்லையா, நான் ஹைஸ்கூலில் படிக்கிற பையன்கள் இல்லை, இந்த ஃபஸ்ட் வாரத்தில் படிக்கிறானே, அதில் எத்தனை பையன்கள் படிக்கிறானோ அத்தனை பையன்களையும் பொறுக்கி அவ்வளோ பையன்களுக்கும் அதில் வேதத்துக்கு உரிய வம்சத்தில் பிறந்த பிராமணர்களுக்கெல்லாம் பிராமண பையன்களுக்கெல்லாம் என்னாமல் உபநயனத்தை பண்ணி வச்சுருந்தேன். உபநயனம் பண்ணி வச்சு அதில் சக்தி கொஞ்சம் குறவாக இருக்கிற பையன்களுக்கெல்லாம் இன்னும் உபநயனம் பண்ணி வச்சு போகிறோம். அதில் தேர்ந்து எடுத்து எத்தனை பேர் கிடைக்கிறாளோ அத்தனை பையன்களுக்கும் உபநயனம் பண்ணி வச்சுருந்தோம். ஃபஸ்ட் வாரத்தில் இருக்கிறவள் அவன் அண்ணாவுக்கு பண்ணாமல் இவனுக்கு பண்ணப்படாதுன்னா அவனுக்கு சேர்த்து பண்ணி வச்சுடணும், அவனை விட்டுணும், அண்ணா விட்டுணும், இவனுக்கு உபநயனத்துக்கு அத்தான் சொல்கிறது. இப்போ இந்த ஃபஸ்ட் வாரத்தில் படிக்கிற பையன்களுக்கெல்லாம் எத்தனை பேர் அதுக்கு ஒத்துக்கிறானோ அவனுக்கு மாதம் 5 ரூபா தரேன்டாப்பா, உனக்கு ஒரு வாத்தியார்னு வைக்கிறேன், நீ நிச்சயம் ஒரு மணி டைம் வந்துட்டு போ, உனக்கு 5 ரூபா தரேன். ஏன்னா ஃபஸ்ட் வாரம் தேர்ட் வாரம் வரைக்கும் இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கிடையாது, அநேகமாக ரொம்ப ஜாஸ்தி பணக்கானுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் வாங்குறேன். 100 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்குள்ள ஏழைகளுக்கெல்லாம் இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கிடையாது, அதனால் ஸ்கூல் ஃபீஸை நான் கொடுத்துட்றோம்னு சொல்கிறதுக்கு இல்லை, அவன் கையில் கொடுத்துடணும் பணத்தை. அப்படி ஒரு 20 பையன் கிடைக்கும் ஒரு லொக்காலிட்டி இல்லைன்னு 20 பேர் கிரகஸ்தால் ஒரு மாதம் 5 ரூபா கொடுக்க முடியாது, நம்ம ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணணும், அந்த கமிட்டி அந்த பணத்தை வசூல் பண்ணணும். பணம் வசூல் பண்ணி அந்த கமிட்டியில் ஒரு 8 பேர் மெம்பர்கள் இருக்கணும், அந்த 8 பேரும் நித்தியம் அந்த வாத்தியார் வந்து பையன்களுக்கு சொல்கிறானே அப்போ இவளும் கூட இருக்கணும்னு அட்டெண்டன்ஸ் எடுக்கணும். அதுதான் வாரத்துக்கு ஒத்துட்டு முறை போட்டுக்கணும், அப்போ தான் இவா ஒருத்தர் கூட இருந்து நடத்திட்டு இருந்தால் தான் அந்த காரியம் தான் நடக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணணும் ஒவ்வொரு லொக்காலிட்டியிலையும். அதில் ஒரு 10 பேர் சேர்ந்தாலும் 10 பேர் இந்த 10 5 ரூபா கொடுக்க முடியா ஏற்பாடு பண்ணணும். இந்த பையனுக்கு 4 ரூபா கொடுக்குறது, ஒரு 5 ரூபா கொடுத்தா போகாது, ஒரு 7 ரூபாய் கொடுக்கணும். வாத்தியாருக்காக 2 ரூபாய் ரிசர்வ் பண்ணிக்கணும், இன்னும் அவருக்கு ஒன்று கொடுக்கணும் இல்லையா, ஏன்னா அந்த வெக்கேஷன் டயத்தில் அவர் ஜாஸ்தி நாளை வேலை செய்யணும் வாத்தியார், அப்போ தான் கல்யாண காலம். அவருக்கும் கிராக்கியாக இருக்கும், ஆளாப்படாமல் சந்தோஷமாகப்படும், அதனால் காம்பன்சேஷன் எல்லாம் செய்யணும். அதுக்கு ஒரு கமிட்டி ஒவ்வொரு இடத்துல ஏற்பாடு பண்ணிக்கணும், ஒவ்வொரு லொக்காலிட்டியும் ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணணுங்கிறது தான் எனக்கு ஒரு ஆசை. எனக்கு கனகாபிஷேகம், பட்டாபிஷேகம், பீட்டாரோகணம் இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம், எனக்கு இன்னும் இருக்கிறவா பண்ணி ஆகணும் இல்லையா, அதுக்கு இப்போ பண்ணி ஆகணும், அதுக்கு விரவங்கள் போட்டாகணும், இப்போ கனகாபிஷேகம் ஆகிட்டுது, பட்டாபிஷேகம் ஆகிட்டுது, பீட்டாரோகணம் ஆகிட்டுது, இது வரை சாஸ்வதமாக நடக்கணும் இல்லையா, அதுக்கு விரவங்கள் இருந்தால் தான் அப்புறம் நடக்கும். அதனால் எல்லாம் ஒரே ஒன்றும் தெரியாமல் போயிட்டாலும் அதுக்கப்புறம் எனக்கு பட்டாபிஷேகம் பண்ணினா கனகாபிஷேகம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் இப்பெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்குது, என்ன இருக்குது, அதுக்கு விரவங்கள் பண்ணி போடணும். இந்த கனகாபிஷேகம் மட்டாபிஷேகம் நான் பண்ணிட்டதுனால கனகாபிஷேகம் மட்டாபிஷேகம் பண்ணிட்டான்னு காதில் போட்டு போட்டால் தான் நீங்கள்லாம் சேஷ்டமாக ஜெயசங்கர் ஹரசங்கரன் ஓடி வருவில்லைங்க, அதுக்காக தான் நான் பண்ணிட்டேன். அது பண்ணுறதுனால தான் இதை சொல்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அதனால் அந்த மாதிரி ஒரு கமிட்டி, ஒரு 5-6 பேர் சேர்த்து கமிட்டி ஏற்பாடு பண்ணிட்டு அவள் கமிட்டிக்காராக பணம் கொடுக்குறவள கூட கமிட்டி வேணாம், பணம் கொடுப்பா என்ன சொல்லலாம், ஒவ்வொரு வீக்கில் ஒவ்வொரு வாரத்தில் ஒவ்வொரு நாள் அவள் அதை அட்டெண்ட் பண்ணி அந்த அட்டெண்டன்ஸை மடத்துக்கு அனுப்பிச்சிடணும். ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், டீட்டெயிலாக சொல்கிறேன். இவன் கையால் அட்டெண்டன்ஸ் எடுத்து அது மாதத்துக்கு வரும் மடத்துக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சிடணும். அங்கங்கே ஒரு 10 பேரோ 20 பேரோ சேர்ந்தாலும் அந்த 10-20 பேர் மாதம் ஒரு 7 ரூபா கொடுக்க முடியாது, அவளுக்கு தயார் பண்ணணும். அதில் வாத்தியாருக்கு
ஏதாவது 20 ரூபாயாவது வாத்தியார் கொடுக்கணும், பையனுக்கு இவ்வளவு கொடுக்கணும், அப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கணும். அதில் சனிக்கிழமை இன்னைக்கு 2 மணி கூட இருக்காதா 3 மணி கூட இருக்காளா அப்படின்னு அதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி வெக்கேஷன்லையும் விடப்படாது, ஒரு 10-15 நாளுக்குள்ளே விட்டுணும் வழியில் பையன்களுக்கு, பாக்கி டைத்தில் இதை உபயோகப்படுத்திக்கணும். அப்படி ஏற்பாடு பண்ணி இருக்கிற பையன்களுக்கு இதே மாதிரி அந்த ஃபோர்த் வாரம் ஃபிஃப்த் வாரத்தில் சம்பளம் உண்டு இப்போ சுத்தியா, அதையும் எடுக்க போகிறான்னு சொல்லிட்டு இருக்கா, எடுக்கிற அளவுலையோ தெரியல. அது எடுக்காமல் இருந்தாலும்னா அவன் அப்புறம் கையில் கொடுக்க வேண்டாம் அவனத்தை. அவனுக்கு இந்த 5 ரூபா மாத்திரம் கொடுக்கறது, 3 ரூபா கொடுக்கலாம் கையில், பாக்கி இன்னும் அவனுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கணும், அப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் என்னென்ன வச்சுருக்கா அதெல்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் முழுக்க நம்ம அவனுக்கு ஃபஸ்ட் வாரத்துலேருந்து சிக்ஸ்த் வாரம் வரைக்கும் அவனை படிக்க வைக்கிறோம் அப்படின்ட்டு அவனுக்கு அண்டர்டேக் பண்ணிக்கணும். பண்ணிட்டு அந்த பையனில் ஃபஸ்ட் வாரத்தில் என்ன சொல்லணும், செகண்ட் வாரம் செய்யக்கூடாது, தேர்ட் வாரம் செய்யக்கூடாதுன்னு அப்புறம் சிக்ஸ்த் வாரத்தில் 3 வருஷம் தான் இருக்கும். ஃபஸ்ட் வார பையன் எடுத்தோன்னா நமக்கு 5 வருஷம் கிடைக்கும். 5 வருஷம் செஞ்சால் தான் ஏதாவது ஒரு ஒரு ரூபமாக அவனுக்கு ஏதாவது கொஞ்சம் வாயில் அக்ஷரங்கள் ஒரு முடியாது பண்ண முடியும். அதுக்கப்புறம் சம்பளமாக கொடுத்துடலாம், சம்பளம் கொடுத்து தரான். அந்த சம்பளம் கொடுக்க கூட புத்தகம் வாங்கி கொடுக்க வேண்டியதான். அதுக்கெல்லாம் சேர்ந்து நம்ம வசூல் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன ஆறுதோ அதெல்லாம் கணக்கு பண்ணி நம்ம அங்கேருந்து ஒவ்வொரு பையனுக்கு இவ்வளவுன்னு போட்டலாம். அது ஒவ்வொருத்தரெல்லாம் பிரித்து அந்த மாதிரி நடத்தணும். இங்கேயான சில சேரிட்டிஸ் ரிட்டிஸ் தர்மங்கள் இருந்தாலும் அதுலேருந்து இதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இந்த உபநயனம் பண்ணது நோக்கிண்டு வேதாரம்பம் உபாகிரமத்துக்கு அப்புறம் தான் வேதாரம்பம் பண்ணணும்னு சாஸ்திரம். உபநயனத்துக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு 5-6 மாதம் ஆவணி மாதம் மாசி மாதம் நோக்கிண்டு ஆவணி மாதம் வரைக்கும் 4-5 மாதம் இன்டென்ஸாக அக்ஷரம் சொல்கிறது, சப்தம் சொல்கிறது, அமரம் சொல்கிறது, அது கொஞ்சம் ஜாஸ்தி சொல்லி வைக்கலாம். வித்வானாக இருக்கணும்னு இல்லை, வெறும் சப்த புஸ்தகம் அமர புஸ்தகம் கொடுத்து அதை படிக்கிறது கிட்டே இருந்தால் போகிறோம், அது அப்படியே படிக்க நெற்று பண்ணி வச்சுருங்க பையனுக்குன்னு சொன்னால் கூட போகிறோம். அது அப்படியே நெற்று ஆகிட்டு தானே அப்புறம் அவனுக்கு உபயோகப்படுத்துக்கோம் பட்டுக்குது. இவருக்கு தெரியாதவனா கூட புஸ்தகத்தை கொடுத்து நெற்று பண்ண சொல்லி அதாரான லவிக்காலில் கொஞ்சம் இப்போ திருந்த வேலை இருந்தால் கூட அவன் அண்டேக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த வாத்தியாரையே அப்படி பண்ண சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு வாத்தியார் ஒரு மணி நேரம் டியூஷனுக்கு வர சொல்லணும். எப்போ வாத்தியாருக்கு சௌரியமோ பையனுக்கு சௌரியமோ அனைவரும் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் சௌரியம் இருக்கலாம், இல்லை காலமே சௌரியம் சில இடங்கள் இருந்தாலும் அப்படியே வச்சுக்கலாம். அவளை அனுசரித்து இந்த ஒவ்வொரு லொக்காலிட்டியும் இருக்கிற வாத்தியாரை இதுக்கும் நிச்சயம் 1 மணி இதுக்கு உபயோகப்படுத்துங்கோ, அதுக்கு ஏதாவது நாங்கள் உபயோகம் பிரயோஜனப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பேட்டையிலையும் ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணி உன் குழந்தைகளுக்கு என்ன குழந்தை நமக்கு தானே தான் குழந்தைனா நாமும் குழந்தை தான், ஏன்னா நமக்கெல்லாம் நம்முடைய டியூட்டியே நம்ம செய்ய முடியா, உலகத்துக்கு நாம் செய்ய வேண்டிய டியூட்டியே செய்ய முடியாது செய்யணும். தத்துவத்துக்கு மூலமாக இருக்கிறது ரூபத்தோடு அப்படியே இருக்க முடியாக, அது அழியாமல் அப்படியே அது செதறாமல் அப்படியே ரசித்து கொடுக்க வேண்டியது பாசிட்டிவிட்டிக்கு நம்முடைய கடமை. அதுதான் நாம் செய்ய வேண்டிய பெரிய டியூட்டி, டிவைன் டியூட்டி அது. அந்த காரியத்தை நீங்கள்லாம் கொஞ்சம் ஆலோசித்து ஒவ்வொரு பேட்டையிலையும் அதுக்காக 4 பேர் கொஞ்சம் சிரமப்பட்டு போய் இப்போ பீகாரவனம் நிறைய ஆர்கனைஸ் பண்ணினேன் ஏதோ நடந்ததுங்கிற மாதிரி அது ஒரு அதெல்லாம் உற்சவமாக போயிட்டு இந்த உற்சவம் சாஸ்வதமாக இருக்கணுமே, அந்த சாஸ்வதமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு குழந்தைகளை ஒவ்வொரு இதுலேயும் 4 பேரோ 5 பேரோ கிடச்சா கூட போகிறோம். நம்மாத்திரை பண்ணிக்கிறது நம்முடைய சொந்த டியூட்டி, அதை தவிர பாக்கி இருக்கிற வழக்கு ஏழைகளுக்கு பண்ணுறதுங்கிறது இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம் தோணித்து அந்த அபிப்பிராயத்தை எல்லாருக்கும் மனசுக்கு வாங்கிக்கிறது. இதுலேருந்து ப்ராக்டிக்கலாக எனக்கு டிஃபிகல்ட்டிஸ் உண்டாகும், அதுகளுக்கெல்லாம் என்ன மாறுதல் பண்ணணும்னு சொன்னலாம். அதுக்காக காரியத்தை விட்டுருவோம்ல, இந்த காரியத்திலையும் டிஃபிகல்ட்டும் உபத்திரவும் வரதான் வரும். அதனால் அதுகளெல்லாம் விட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா நடத்தணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை எனக்கு, வேதத்தை ரசிக்க வேண்டியதுன்ற ஒரு ஆசை. அப்புறம் பொன் குழந்தைகள் அத்தனை பேருக்கும் தமிழ் சம்ஸ்கிருதம் இது ரெண்டுலேயும் நல்ல புஸ்தகங்கள் எடுத்து பார்த்தா அவளுக்கு அர்த்தம் புரியும்படியாக இப்போ கற்றுக் கொடுத்துணும் அவளுக்கு. அது இதுக்காலும் கூட கொஞ்சம் சுலபம். அது சம்ஸ்கிருதத்தில் சில புஸ்தகங்கள் போடலாம், செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர் மாதிரி, இப்போ ஹிந்தி செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர் இருக்கிற மாதிரி சம்ஸ்கிருதத்துலையும் செல்ஃப் இன்ஸ்ட்ரக்டர் மாதிரி போட்டுடலாம். போட்டு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அவள் இருக்கிற ஸ்கூல்லையும் அதை படிக்க முடியாது சொல்லலாம். இல்லை தனித்தனியாக ஒவ்வொருத்தர் வச்சு ஒரு சின்ன குழந்தைகளுக்கு அங்கங்கே தனித்தனியாக ஒரு ஸ்கூலில் வைக்கலாம். அத்தனை குழந்தைகளும் ஒரு தமிழில் நமக்கு சங்கநூல்கள்னு தமிழ்நாட்டில் தான் இவ்வளோ பெரிய ட்ரெஷர்ஸ் இருக்குது. அதே மாதிரி லோகத்துக்கு முழுக்க இருக்குது சம்ஸ்கிருதத்தில் இருக்கிற நிதிகள் இதெல்லாத்தையும் நமக்கு ஸ்பெஷலாக இருக்கிறது தமிழில் இருக்கிற நல்ல நூல்கள் இருக்குது. அவையெல்லாம் வீணாக போக முடியும்பையா தாயார்களுக்கு தெரிஞ்சு விட்டு தானே அவன் முள்ள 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 முடியே குழந்தைகளுக்கும் அவள் கற்றுக் கொடுத்துடலாம். இந்த ரீதியில் தமிழ் தேசத்தில் 2 தினசான பெரிய ஒரு நமக்கு உபயோகப்படுத்திக்க முடியாத சாமான்கள் நிறைய இருக்குது நமக்கு. அதனால்
இந்த பாஷைங்கிற சம்பந்தப்பட்ட பயந்தம் தமிழையும் சமஸ்கிருதத்திலையும் அதில் இப்போ கம்பராமாயணம் இருக்குது, இப்போ குறள் இருக்குது, அதுக்காட்டிலும் குறள் சங்கராமாயணம் காட்டிலும் இன்னும் சங்க நூல்கள் இன்னும் நல்லா இருக்குன்னு அபிப்பிராயம், அநேக நூல்கள் ரொம்ப நல்லா இருக்குன்னு அபிப்பிராயம் எனக்கு. எதிக்ஸை பற்றி சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்குதுன்னு அபிப்பிராயம். அவையில தான் தமிழும் சம்ஸ்கிருதம் ரெண்டையும் இப்போ கல்கி ஆனந்த விகடன் படிக்கிறதுக்கு மேலே நமக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு புஸ்தகம் இருந்ததுன்னா அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் தெரியாது. ஜனங்களுக்கு இப்போது அந்த லெவலில் தான் இப்போ கற்றுருக்கோம் நம்ம. அதுகளுக்கு மேலே பெரியவாளுடைய தத்துவங்கள் என்ன இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் எல்லாரும் பழக்கிட்டமான ரொம்ப சுலகம். ஒரு 4-5 மாதம் சிரமப்பட்டா தமிழில் தமிழ் சங்க நூல்களெல்லாம் நல்லா நான் வருஷம் சொல்லிக்க முடியாது, தெரிய முடியாது, கம்பராமாயணம் தெரிய முடியாது, எல்லாரும் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு வருஷம் சிரமப்பட்டவனாக்கா தன்னை சாமானியமாக ராமாயணத்தை சொன்னாலும் ராமாயணத்துடைய அர்த்தம் என்னங்கிறத ஸ்லோகத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சிடலாம். இது ரெண்டும் குழந்தைகளுக்கு சம்ஸ்கிருதம் மாத்திரம் சொல்லியும் பிரயோஜனம் இல்லை, தமிழ் மாதம் ஜெல்லியும் பிரயாணம் இல்லை, ரெண்டும் கலந்துதானா அது பொன்மலர் நாற்றம் உடைத்துன்னு சொல்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். அது வெறும் சம்ஸ்கிருதம் மாதிரி சின்ன படபடான்னு சொல்லிட்டு இருந்தாலும் உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒன்றும் புரியறதில்ல. வெறும் தமிழ் புலவர் வந்து உபன்யாசம் பண்ணாலும் அதுவும் புரியறதில்ல. அதனால் அது சம்ஸ்கிருதத்தைக்காலும் இன்னும் கடினமாக இருக்கு தமிழில் இருக்கக்கூடிய செய்கொள்கள். அதுக்கு என்னடா அர்த்தம்? சம்ஸ்கிருதத்துக்காவது கொஞ்சம் கொஞ்சம் காதில் விழுந்த பதங்கள் இருக்கு தமிழில், அதை காலம் கஷ்டமாக இருக்குது, அதுவும் புரிய மாட்டேங்கிறது. தனித்தமிழ் சொல்லிட்டு இருந்தாலும் புரிய மாட்டேங்கிறது. அதனால நம்ம குழந்தைகளுக்கு ரெண்டும் தெரிய முடியாது சொல்லிட்டு போனால் இப்போ சில இதில் கூட சமப்பிரதானம் இருந்தாலும் சில பரீட்சைகள் கூட வச்சுருக்கு, அது இது கொஞ்சம் தெரியுது. அது இவாளுக்கு இவ்வளோ பிரயோஜனம் இல்லை. இவாளுக்கு பொன் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த தமிழில் இருக்க முடியான ஒரு பழைய நூல்களை நாம் பெரியவர்களின் வாக்குகளை நாம் தெரிஞ்சு கொள்ள முடியும், அர்த்தம் தெரிஞ்சு கொள்ள அவ்வளவு இருக்குது. நமக்கு அர்த்தம் தெரியாமல் எனக்கு அந்த புத்தகம் கட்டி போட்டிருக்கு, தெரிஞ்சுக்குமே. இன்னும் கொஞ்ச நாளும் அது கூட மறந்து போயிடும். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்குமே. அதெல்லாம் என்ன ஒரு புத்தகம் நமக்கு தெரியாமல் இருப்பானே, அதை பார்த்தா இதெல்லாம் செய்யுள்ள இருக்கு ஒன்றும் புரியலை, செய்யுள்ள இருக்கு ஒன்றும் புரியலன்னு கீழ் விட்றோம். எல்லாரும் பொம்மநாட்டு விளாட்டும் புருஷாட்டும் எல்லாரும் கீழ் விட்றோம். அதை புருஷா தெரிஞ்சிக்காதவன கூட பொம்மநாட்டில் தெரிஞ்சிக்கலாம், சவகாசம் இருக்கும் அவளுக்கு. தெரிஞ்சுட்டு அவள் அப்படியே ஆற்றுல குழந்தைகளுக்கு தெரிவிச்சுட்டே வந்தால் கூட போகிறோம். விருத்தம்னா என்ன, சந்தம்னா என்ன, வெண்பான்னா என்ன, அரிசி கடி என்ன என்ன, அது என்ன என்ன, இதெல்லாம் கொஞ்சம் அந்த பிரபஞ்சம்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கலாம், கஷ்டம் இல்லை. தேவாரம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? தேவாரம்னா அர்த்தம் தெரியல. இப்போ திருவாரூர் அர்த்தம் தெரியல. என்னத்தையோ பாட்டுருக்கோம் நம்ம பாட்டுக்கும். சம்சார சிலோகமாவது கொஞ்சம் புரியுது, அது கூட புரிய மாட்டேங்கிறது. தேவாரம் திருவாசம் படிச்சுவானாக்கா அப்படி இருக்கக்கூடாது. தமிழ்னா பேர் அப்படி இருக்கக்கூடாது. நல்லா கற்றுக்கணும். அதோட சம்ஸ்கிருத்தையும் கற்றுக்கணும், தமிழையும் கொஞ்சம் கற்றுக்கணும். ரெண்டும் கற்று தானே லோகத்தில் அப்புறம் நமக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே இருக்காது. அது பொன் குழந்தைங்களுக்கு அதை செய்யணும். அங்கங்கே அதுக்கு தனித்தனியாக ஒரு சின்ன சின்ன ஒரு நைட் ஸ்கூல் மாதிரி கொஞ்சம் நிறைய சாயந்தரமாக ஒரு ஸ்கூல் கிளாஸ் ஒன்று வச்சுட்டுவானா, அதில் ரெண்டும் இது ஒரு முக்காவணி அது ஒரு முக்காவணி ஒன்றரை மணி வச்சுட்டுவானா குழந்தைகளுக்கு பொன் குழந்தைகளுக்கு அது சௌகரியமாக போயிடும். பொம்மநாட்டிலே இதுக்கு படித்தவா கூட கிடப்பா. இப்போ ஹிந்திக்கு எவ்வளோ ஏற்பாடு பண்ணிடுறோம், ஹிந்தி என்ன உத்தியோகம் கொடுக்கணும்னு ஒரு ஆசை வச்சுட்டு அது நேஷனல் லாங்குவேஜ் பற்றி சென்ட்ரல் உத்தியோகம்லாம் ஹிந்தியில் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் இப்போ எவ்வளோ கிருகிருக்குன்னுட்டு ஹிந்தி வேண்டான்னு ரொம்ப கோச்சிக்கிறவா கூட சரி இல்லாமல் நமக்கு வடக்கு போன உத்தியோகம் கிடைக்காது இருக்குதுன்னு ஒரு நாள் வேண்டான்னு ஒரு நாளைக்கு படிக்கிறதுக்காக அப்படிலாம் இருக்குது. அதனால இது அப்படி வச்சு இது அப்படி இல்லை. இதுக்கு நமக்கு மூலத்தை ரசிக்க வேண்டியது, நம்ம லோகத்துக்கு நாம் செய்ய வேண்டிய சேவையை சம்ஸ்கிருத்தையும் தமிழையும் குழந்தைகள்லாம் படிக்கணும். அதே மாதிரி இவன் வேதத்தை ரசிக்கிறதுக்காக ஏற்பட்ட ஒரு கடமை இந்த குலத்துக்கு, அந்த குலத்துக்கு அந்த கடமை செய்யாதனால லோகம் முழுக்க கஷ்டப்படுறதுன்னு அபிப்பிராயம். லோகம் முழுக்க அநேக இந்த ஒரு விஷயமும் வராதுன்னு சொல்றது வேதம் ரசிச்சுட்டு இருந்தானா வேதத்துடைய அர்த்தம் ரசிக்கப்பட்டிருந்தானா ஒரு கம்யூனிசமோ சோஷலிசமோ இதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. எல்லா துணி தத்துவம் இதில் இருக்கு அப்படிங்கிறத எல்லா இப்போ எங்களுக்கு மாத்தம் தெரியுது கம்யூனிசம் இருக்குது சோஷலிசம் இருக்குது இதுக்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு எனக்கு தெரியுது. பாக்கி எல்லாருக்கும் எனக்கு என்னென்ன தெரியுதோ இது இவ்வளவுக்கும் தெரிஞ்சுட்டு இருந்தானா எல்லாருக்கும் அந்த ஏதோ ஒரு பாதியாவது முக்கியவாசியாவது அந்த ஐடியா வரும் இல்லையோ அவளுக்கு, இதெல்லாம் அவசியம் இல்லைன்னு தோணும் இல்லையோ, அவசியம் சொன்னால் அப்புறம் சண்டையே இடம் இல்லையே, சண்டைக்கே இடம் இல்லையே. அதனால சௌகரியமாக இந்த வேதத்தை ரட்சிக்கிறதுக்கு இந்த மாசி மாதம் முதற்கொண்டு அதுக்கு முந்தையே இருக்கிற இந்த 4-5 மாதத்தில் ஆர்கனைசேஷன் நல்லா பண்ணிட்டு உபநயனத்துக்கு வேண்டிய பணத்தையும் முதல்ல தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மனுஷால எத்தனை பையன்கள் அதில் கிடைக்கிறான்னு அதுலேயும் லிஸ்ட்டு பார்த்துட்டு ஃபஸ்ட் வாரத்தில் அதனால ஒரு ஃபஸ்ட் வாரத்துலேருந்து 6th வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த ரேஷன் எடுக்கணும். அது ஒரு வேடிக்கை இல்லை, ஒரு ரேஷன் எடுத்துக்கூடாது. என்ன 4-5 வாரம் டியூஷனுக்கு 4-5 கிளாஸ் எடுக்கணும் நாள் முழுக்க, ஒரு மணி தான் நமக்கு இருக்கிறது. அதனால பையனுக்கும் அப்புறம் இந்த வருஷம் 10 பேருக்கு பணம் சம்பாதிச்சோம்னா அடுத்த வருஷம் 20 பேருக்கு பணம் கொடுக்க சம்பாதிக்கணும், அப்புறம் 30 பேருக்கு பணம், அது வேண்டாம். அது பிரைவேட்டாக அவா பார்த்துக்க வேண்டியது, அவாவா குடும்பத்தில் பார்த்துக்க வேண்டியது, எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு ரேஷன் பார்த்துக்கிறது. இதை நாம் எடுத்து ஸ்கூலில் இருக்கிற பையன்களுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஒரு பேட்ச்ன்னா 6th வாரம் ஆனதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் 10 பேரோ 20 பேரோ 4 பேரோ 2 பேரோ 3 பேரோ ஒரு பேட்ச் முடிஞ்சதானா சரி 4 வாத்தியாராவது
ஒரு பத்து ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு வாத்தியாராவது உண்டா தயாராகட்டும் ஒரு லொக்காலிட்டியில். அது அவன் பம்பாய்க்கு போகிறான், கல்கத்தா போகிறான், அங்கேயாவது பண்ணி வச்சுக்கிட்டோம் அத்தனுக்கு அவசரம் பண்ண தெரியலன்னா இவனாவது பண்ணி வச்சுட்டோம், லௌகிக்கா பண்ணி வச்சுக்கிட்டோம் அத்தனை வருத்தம். அப்படிதான் பண்ணிக்க வேண்டியிருக்க இப்போ வடக்க பரவாயில்லாம், நம்ம பிராமணார்த்தம் கொண்டு லௌகிகளாகவே இருக்க வேண்டியிருக்கு அங்கே வாத்தியாரத்தில் வச்சுட்டு. அது வாத்தியார் கூட அடுத்த முறை இல்லைன்னா என்ன பண்ண போகிறான். அதனால் அதனுடைய தத்துவமாக இருந்ததுனா கர்மானுஷ்டம் இருக்குதுன்னு அப்புறம் அர்த்தம் தெரிஞ்சுக்கிறோம், இன்னத்தம் வரான் அதில் இருந்து அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் தானே அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இந்த உங்கள் காதலெல்லாம் போடணுங்கிறது எனக்கு முக்கியமான உத்தேசம். அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டு ஒரு லொக்காலிட்டியிலையும் இந்த அடுத்த இதில் உபநயனம் பண்ணாத ஜாத்தனை பையன்கள் அதை எடுத்துட்டு எல்லாருக்கும் உபநயனத்தில் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் இந்த இதுக்கு கட்டுப்பட்டு வர பையன்களுக்கு கொஞ்சம் ஸ்டைபெண்ட்ஸும் கொடுத்துருந்த மாதிரி அதுக்கு ஒரு அஞ்சாறு பேர் ஏற்பாடு பண்ணி அது ஒரு லொக்காலிட்டிலையும் ஒரு பத்து பேர் பத்து பையன் இருந்தால் பத்து பையனுக்கு ஒரு ஆறு மாதம் எட்டு ரூபாயாவது கொடுக்க முடியாது பண்ணி அதுலேருந்து வாத்தியார் கொஞ்சம் ஒரு பாகம் பையன்களுக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் அது அட்டெண்டன்ஸ் லிஸ்ட்டு கொஞ்சம் சரியாக வச்சுட்டு அந்த மாதிரி நடத்தினா தேவையில்லைன்ட்டு ஒரு அபிப்பிராயம். நான் இது வெறும் சொல்லப்படாதுன்னு உத்தேசம் எனக்கு இந்த ஷஷ்டப்த பூர்த்தி அறுபதாம் வருஷம் ஆச்சுன்னு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து காஞ்சிபுரத்தில் அறுபதாம் வருஷம் ஆச்சு அதுக்கப்புறம் தான் எல்லாரும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை பண்ணணும் இதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் சொன்னேன் இதுக்கு ஸ்திரமான காரியமாக தான் செய்யுங்களோ அப்பப்போ என்ன சந்தோஷப்பட்டு அந்த இதுவாக வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் அந்த ஒரு வருஷம் வரைக்கும் அறையா நாலு பேருண்ட சொல்லி ஏதாவது கொஞ்சம் பூமி எழுதுவீங்கோ அப்படின்னுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூமி எழுதி எழுதி வச்சா கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் பணம் வர்றது இப்போ வந்துட்டு இருக்கதோ கொஞ்சம் அந்த எழுதி வச்ச பூமியிலேருந்து ஒவ்வொருத்தர் கொஞ்சம் ஒரு அரை ஏக்கர் கால் ஏக்கர் இப்படி இப்படி எழுதி வச்சு அதில் கொஞ்சம் பணம் வர்றது அந்த பணத்துலேருந்து ஏதாவது சில காரியங்கள் செய்யணுங்கிறப்போ இப்போ காஞ்சிபுரத்தில் சின்ன காஞ்சிபுரத்தில் விட பெரிய காஞ்சிபுரத்தில் இடத்துல இங்கே ஒரு பதினஞ்சு பையன்கள் அது ஒரு பஞ்சு பையன்கள் இந்த இது பிரகாரம் ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரெண்டு மாதம் ஆச்சு படிச்சுட்டு இருக்கேன். அவங்களுக்கு மாதம் எத்தனை ரூபா கொடுத்துருவதுன்னு வச்சுருக்கு அட்டன்ஸ் ரொம்ப ஸ்ரத்தையாக வரான். இதில் எனக்கு என்ன ஆச்சரியம் அவளுக்கு எல்லாம் எல்லோரும் குடுமி வச்சுட்டு வரணும்னு அதுவும் சொல்லியிருக்கு. ஐயங்கார் ஒரு காரணத்தினால என்ன பாதி பேர் குடுமி இருக்குங்க, அதனால் பாதி பேர் தான் வச்சுக்க வேண்டியிருக்கு. ஸ்மார்த்த ஒரு காரணம் எல்லாம் சரியாக போயிருக்கோம். ஐயங்கார் ஒரு காரணத்தினால பாதி பேருக்கு இருக்கு அந்த ஊரில், அதனால் பாதி பேர் குடுமி வச்சுட்டு வரேன். அந்த பாதி பேர் குடுமி வச்சுட்டான் ஒரு முப்பது பேர் வரைக்கும் பத்து பதினஞ்சு பேர் வரைக்கும் குடுமி வச்சுட்டான். அது காசுக்காக வச்சுட்டு குடுமி, எனக்கு அது ஆச்சரியம் இல்லை. கொஞ்சம் இந்த காசு ஆசைப்படாம பணம் இருக்கிற பையன்கள் கூட நானும் இதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு அப்படி ஒரு மூணு நாலு பேர் வந்திருக்கான். அவனும் கிராப் இருந்தவங்க கூட குடும்பம் வச்சுட்டு வந்திருக்க குடும்பம் வச்சுட்டு குடும்பம் வச்சுன்னு வந்துட்டான் இருக்கு. அதனால் இதுக்கு இது உண்டு, இதுக்கு பாக்கி பேர் கூட இதில் வந்து சேர முடியாத ஆசை ஏற்படக்கூடிய யோக்கியது இருக்குது அப்படின்னு தோணிச்சினக்கு. இன்றைக்கி ஒரு லெட்டர் வந்திருக்கு, இன்னும் அநேக கிராமங்கள் இந்த மாதிரி சொன்னேன், ஒரு ஐம்பது பேரை வரவழைச்சு சில ஊரில் நாலு பேர் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு வந்திருக்கு. இப்போ இந்த ஊர்லேயே ஒருத்தர் நான் அங்கே வந்திருந்தார் காஞ்சிபுரத்தில் நாலு பேர் இன்றைக்கி வந்து நேற்று விஜயதசமி இன்றைக்கி ஒரு வாத்தியாரம் அழைச்சிட்டு வந்து நாலு பையனை அழைச்சிட்டு வந்து இந்த கூட்டம் தெரிஞ்சு எல்லாம் பார்க்க முடியாமல் எப்படியாவது கண்ணால் பார்த்துட்டு போயிடணும்னு ஒரு புத்தகத்தை கொடுத்து அங்கே நின்று ஆரம்பிச்சுட்டேன்னு இங்கே வந்து ஆரம்பிச்சிருத்தார். ஆனால் இது இந்த ஃப்ரெண்ட்லேருந்து மடத்துக்கு சஷ்டி பூர்த்திக்காகனு சேத்த பூமியிலேருந்து இதை நடத்தின்னு இருக்கு. காஞ்சிபுரத்தில் முப்பது பையனுக்கு அங்கே ஒரு பதினஞ்சு பையன் இங்கே ஒரு பதினஞ்சு பையனுக்கு அது இப்போ இந்த ரெண்டு மூணு மாதம் நல்லா ப்ராமிசிங்காக இருக்குது. பையனெல்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கான். இதர பையனும் வந்து சேர்ந்துருக்கான், அதான் கொஞ்சம் ப்ராமிசிங்காக ஜாஸ்தி ப்ராமிசிங்காக இருக்குது. இல்லை தானாக வந்திருக்கான் அதுலேருந்து, அது உங்களுக்கு தெரியாதே இதர பையன் சேர்ந்துருக்கான். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கடிதம் இருக்கு, மன்னார்குடியிலேருந்து ஒரு கடிதம் இருக்கு. மன்னார்குடியில் ஒரு ரெண்டு மூணு இது இருக்குது, தர்மங்களே இருக்குது. வேதபாடசாலைக்காகனு பிராமணாலேயே எழுதி வச்ச தர்மங்கள் அநேகமாக நாட்டுக்கோட்டை நகரத்தார் எழுதி வச்சு தான் ஜாஸ்தியாக இருக்கும். மன்னாருடைய வந்து பிராமணர் எழுதி வச்ச தர்மங்களே வேதத்துக்காக ரெண்டு மூணு தர்மங்கள் இருக்கு. அந்த ரெண்டு மூணு தர்மங்கள்லேருந்து ஐயங்கார் தர்மம் அக்ரஹாரத்தில் அண்ணாசாமி இங்கார்ன்ற ஒரு பெரிய குடும்பம், நம்ம கேசிநாசம் விரதாச்சரியவாளுடைய சம்பந்தி தான். அவர் வந்து தெங்கலை இங்க இவ வடகலை அவ தெங்கலை இருந்தாலும் ரொம்ப நாள் அவ சம்பந்தம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த குடும்பத்தில் இப்போ என்ன பண்ணினா பாடசாலை ரொம்ப நாளாக ஒரு நூறு வருஷமாக பாடசாலை நடக்கிறது, ஒரு ஐம்பது வருஷமாக பாடசாலை நடக்கிறது. அதில் இப்போ இருக்கிறவருக்கு ரொம்ப ஸ்ரத்தை. அவர் வருஷத்தில் ஒரு ஏழாயிரம் ரூபா செலவழித்து வைஷ்ணவா மாத்வா ஸ்மார்த்தா எல்லாத்துலேயும் எவ்வளோ சம்ஸ்கிருதம் சாஸ்திரம் வாஷ்டம் எத்தனை பேர் இருக்கோ அத்தனை பேரும் வரவழிச்சு முந்தி புதுக்கோட்டை ராஜாங்கத்தில் நடந்துருந்தது, மைசூர் ராஜாங்கம் நடந்துருந்தது, பரோடாவில் நடந்துருந்தது, அதெல்லாம் இப்போ திடீர்னு இப்போ நின்று போயிட்டதுனால ராஜ்ய மாரணத்துலேருந்து நின்று போயிட்டதுனால இப்போ அவர் என்ன பண்ணியிருக்க புதுசாக ஒரு ஏழாயிரம் ரூபா மாதம் வருஷத்தில் செலவழிக்கிறார். இதுலேருந்து எல்லாரையும் வரவழைச்சு எல்லாரும் கொஞ்சம் கூட பட்சபாதம் இல்லாமல் சமமாக நடத்தி ரொம்ப நன்னா நடத்துகிறார். சிறுபுள்ளதான், சின்ன வயசு தான் இருக்குது. கேசிநாசன் சம்பந்தி தான் அவர், அவர்கிட்ட இதை சொல்லிட்டு இருந்தேன். அவர் ப்ராக்டிக்கலாக அவருக்கு அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக பையன் குறைஞ்சி வச்சுக்கணும்னு ஒரு குறை இருந்தது. அவருக்கு சதசம் நடத்துகிறார், பாடசாலையும் நடத்துகிறார்.
அப்புறம் இதை சொல்லிட்டு இருந்தேன். சரி, நான் ஒரு 10 பையன்களுக்கு இந்த மாதிரி ஏற்பாடு, இந்த பாடசாலை ஏற்பாடு கேட்டுட்டோம், நான் ஒரு 10 பையன்களுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னார். இதே மாதிரி 2-3 ட்ரஸ்ட் இருந்தது, இன்னைக்கு கடிதாசம் வந்திருக்கு, ஒரு 40 பையன்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு மன்னார்குடியிலிருந்து கடிதாசம் வந்திருக்கு. இன்னும் ஒத்துருக்கு, அந்த ட்ரஸ்ட்களிலேருந்தே 2-3 இதுகளுக்கு கொடுக்க முடியாது, அதெல்லாம் பாடசாலை வேதம் நின்று இருக்கு. ட்ரஸ்ட்களிலேருந்தே கொடுத்து 40 பையன்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு. ட்ரஸ்ட் மாத்திரம் ஒரு 20-30 பையன்கள் இருக்கும் போல் இருக்கு, 10 பையன்களுக்கு இன்டிவிஜுவலாக ஒத்துருக்கா போல் இருக்கு. அதுக்கு ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன், நித்திய ஒருத்தர் அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் பிரத்யேகம் சொல்லணும்னு ஆசை எனக்கு. அதனால் இப்போ உங்கள் காதலெல்லாம் போட்டிருந்தோம்னா இதான் முடிஞ்ச இடங்கள்ல இதை ஆரம்பித்து நம்முடைய கையும் கறிங்களை செய்யணும்ட்டு. அதனால் நல்லா சம்ஸ்கிருதத்துலேயும் தமிழ்லேயும் நல்ல ஞானம் உண்டாகணும் குழந்தை பெண் குழந்தைகளுக்கெல்லாம். இவனுக்கு சம்ஸ்கிருத ஞானம் வந்தாலும் வரட்டும், பாக்கி வரான் வரட்டும், வேதமாதம் தெரியணும் புருஷனுக்கெல்லாம். அவள் ரசிச்சா போகிறோம் அதை அவளுக்கு. இவனுக்கு பிரதானமான காரியம் இது, அதனால் இது ரட்சிக்க வேண்டியது. தானாக வந்ததானாலும் வரட்டும் அவங்களுக்கு, பையனுக்கு. இப்போ என்ன, ஒரு எங்கேயோ பரீட்சை வச்சுருக்கான், எங்கேயோ வச்சுருக்கான்னா சிலபஸ் எத்தனை ரூபாய் செலவழிச்சாலும் நம்ம வர வச்சு என்னத்தையும் பண்ணிவிடுவோம் இல்லையோ. அதில் வேகம் இருந்ததுனா இது நமக்கு ஏற்பட்டதை நாம் வந்துக்கா விடணும். இது எல்லாத்துக்கும் மூலம் இது இருந்தானா அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. இது உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு தான் நான் நினச்சேன். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை அங்கங்கே கலந்துட்டு அதெல்லாம் நீங்கள் திரும்பி வந்து எனக்கு ரிப்போர்ட் வரைக்கும் எங்கேயோ வேணா நான் உட்காந்துருக்கேன்னா எங்கேயோ உட்காந்துருக்குது, இங்கேயோ உட்காந்துருக்கேன் இல்லை. கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னாலும் நடக்கும். இருந்தாலும் அப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்லி நீங்கள் இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லி ஆகணும். அதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தி ஜனங்கள் வந்திருக்க சமயத்தில் சொல்லிவிட்டு அவள் வாழ்க்கை நீங்கள் சொல்ல வேண்டிய அவ்வளோ சிரமம் இருக்காது. இதுக்காக நான் ஒரு 10 பேர் அங்கே கூப்பிட்டு சொல்லணும், அவள் இங்கே வந்து ஒவ்வொருத்தரனையும் சொல்லி ஆகணும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும், இவளுடைய காரியம் கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த காரியத்தை செய்யணும். தமிழையும் நல்லா வளர்க்கணும், சம்ஸ்கிருதியும் நல்லா வளர்க்கணும். புருஷாளுக்கு சம்ஸ்கிருதம் வேண்டாம்னு கடைசியில் இப்போ முடிஞ்சது. இப்போ நான் சொல்லியிருக்கோம் சம்ஸ்கிருதம் வேண்டாம்னு சொன்னேன், சம்ஸ்கிருதத்துக்காக சம்ஸ்கிருதம் வேண்டாம் அப்படிங்கிற உதவி எனக்கு. வேதம் அதனால் ஆரியம் வேதம் உடையதுன்னு வேதத்துக்காக வேதத்தை ரட்சிக்கணும். ஆனால் இருக்கிறதுக்குள்ளே பழைய நூல் எதுவோ அதை நல்லா ரட்சிக்கணும் நம்ம. அது பாக்கியெல்லாம் எழுதின புஸ்தகம், இது எழுதாத புஸ்தகம், எழுதாத புஸ்தகத்தை எழுதாமையே ரட்சிக்கணும் நம்ம அப்படின்னு. எழுதா கழுவின்னு தமிழில் பேர் இருக்குது, சம்ஸ்கிருத பேரில் எழுதா கழுவின்ட்டு மறைன்னு சம்ஸ்கிருத பேர் இல்லை, எழுதா கழுவின்னு சம்ஸ்கிருத பேர் இல்லை. வேதத்தினுடைய தத்துவம் எதுவோ அதனுடைய தத்துவம் தமிழ்லாம் இன்னும் நல்லா தெரியுது. அதுக்கு மறைந்த பொருள் மறைய, அது ஸ்ருத்தின்னு மாத்திரம் இருக்குது, காதால் கேட்கறதுன்னு மாத்திரம் இருக்குது சம்ஸ்கிருதத்தில். இது எழுதாத புஸ்தகம்னு இதில் இருக்க கிடையாது, புஸ்தகத்துக்கு பேர் நூலுக்கு கட்டுக்கு பேர் புஸ்தக கட்டுக்கு பேர். அதனால் இந்த மாதிரி தமிழில் நல்லா இருக்குது. அந்த தமிழையும் நம்ம விடப்பட தமிழை ரொம்ப நல்லா வளர்க்கணும். அது ரெண்டையும் பாஷையும் தமிழையும் வளர்க்க வேண்டிய பொறுப்பை பொம்மநாட்டில் குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். புருஷாளுக்கு இது பண்ணி வைக்கிறதுக்காவது தெரிஞ்சுக்க முடியாது, பண்ணிவிடலாம் இப்போ இல்லை. வாத்தியார் வேலைக்கு ஆள் இல்லை, வாத்தியார் வேலை நல்லா இருந்துட்டு தானாக்க அப்புறம் எல்லாருக்கும் பக்தி உண்டாயிடும். அவளும் சரியாக நடத்து புரட்சியாருக்கு பண்ணிக்கிறாங்க, அவளை தான் அனுஷ்டானம் பண்ணவும் கடனாக போயிட்டா நமக்கு ஒன்றும் தெரியலையே, இப்படி ஆகிட்டுமே, நமக்கெல்லாம் ஆசை தான் இருக்குது சார், நமக்கு ஒன்றும் தெரியலையே, பழக்கம் இல்லையே, இத்தனை வயசுக்கு அப்புறம் என்னத்தை பண்ணுறதுன்னு கஷ்டப்படுறோம் நம்ம. அதனால் அந்த கஷ்டத்தை அடுத்த தலைமுறைக்கு நம்ம வைக்காம அந்த குழந்தைகளுக்கு அவளுக்கும் உபயோகப்படுத்தட்டும், புரட்சியாருக்கும் உபயோகப்படுத்தும், ஆத்ம காரியத்துக்கும் உபயோகப்படுத்தும் அப்படின்னு அதுக்கு வேண்டிய அரேஞ்ச்மெண்ட்டை நீங்கள் ஆலோசிச்சுண்டு, எத்தனை பேட்டை இருக்குது, எவ்வளோ இடம் இருக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் பெரிய மனுஷாக பண்ணணும்னு நினச்சிக்கோண்ணா, சின்ன மனுஷாக ஆரம்பிக்கலாம். அதுக்கு பெரிய மனுஷா ஆறுல இருக்கா பார்த்துக்கார், நான் சொன்னால் ஆறு வரணும்னு தெரியும், எதனை ஒன்று வேணா சின்ன மனுஷா பண்ணால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா நடக்குதுன்னு நான் பார்த்துருக்கேன். அதனால் பெரிய மனுஷா பொறுப்புன்னு விட்ற வேண்டாம் உத்தரம். ஒவ்வொரு சின்ன மனுஷனும் அவள் எல்லாம் எவ்வளவு 10 வீடு 20 வீடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லையை பார்த்து பஜனை வேண்டாம் இல்லையா, அது ஒரு பக்தினால தான் நடந்துருக்கு. அதனால் அந்த பஜனை அந்த இன்ஸ்டியூஷன் எப்படி அது நல்லா இருக்குது, அது ஒரு வித்தியாருது. இவ்வளவுக்கு மூலம் இது வேறு, அதனால் வேற ரசிச்சுட்டு பாக்கி எல்லா காரியம் நல்லா நடத்தணும். எல்லாம் நல்லா இருக்கும், லோகம் முழுக்க நல்லா போய்டும், எல்லாருக்கும் சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு எனக்கு ஈஸ்வர கிருப நிறைய கிடைக்கும். அதனால் சுவாமிக்கு பேர் என்ன, வேத முதல்வன் வேறு, அவன் ஆறுகிட்டா வேதமோட ஆரங்க வாயினானு வேத சுரூபமே ஒன்று வேறு அப்படின்னு எல்லாம் ஈஸ்வர சுரூபம் வேத சுரூபம் ஒன்றா தான் பிரிவா எல்லாரும் அப்படின்னு நினச்சிட்டுருக்கா. வேதம் வேற ஈஸ்வரம் வேற இல்லைன்ட்டு சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறனாட்டா வேதங்கிறது என்னட்டா சுவாமியினுடைய சுவாசம்னு சொல்லிருக்கு. சுவாமியினுடைய சுவாசம்னா வேதம் முந்தியா சுவாமி முந்தியா அப்படிங்கிற சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக வேதத்தினுடைய நிஸ்வசித்தம் வேதாக நிஸ்வசித்தம்னா சுவாசத்துக்கு வேறு. வேதம் இல்லைன்னா சுவாமி இல்லை, சுவாசம் இல்லைன்னா ஆள் எது, உடல் இல்லைன்னா சுவாசம் இல்லை, சுவாசம் இல்லைன்னா உடல் இல்லை, ரெண்டும் ஒன்றுக்குன்னும் சேர்ந்துட்டுருக்கிற சுவாமி. இதை பிரிக்கவே முடியாது, சுவாசமும் சரீரமும் இருக்கிற மாதிரி தான் அது. வேதம் இல்லாத சுவாமின்னா அது சிவன் இல்லை, சவம் தான் அது. சிவங்கிறதுல ஈ இல்லாமல் சவம் தானே ஆகிடுறது, ஈங்கிறதான் நம்ப
ஈங்கிறது அம்பாலும் உங்களுக்கு தெரியல வருது. கௌரி, பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, தமிழ்நாட்டு பேர்லாம் ஈ தானே கடைசியில் முடிகிறது. சிசுக்கு சொல்கிறோம் தாம் ஈம், ஈம்னா அம்பாளுக்கு பேர். அதனால் ஈனா இந்த மூணு புள்ளி இஹ்ன்னு எழுதுற அந்த மூணு புள்ளாதான் ஈனு பேர். அந்த ஒரு ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி இருந்த எழுத்துலாம் பிராமி எழுத்துலேருந்து தான் எல்லா எழுத்துக்களும் வந்திருக்குன்ட்டு பிராமின் ஒரு அசோகனுடைய ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் பிராமியில் தான் இருக்கு, இன்ஸ்கிரிப்ஷன்லாம். அதுலேருந்து தான் எல்லாம் காஷ்மீர சாரதா பாஷை முதற்கொண்டு சிங்களவத்தில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்து வரைக்கும் எல்லாம் ஒவ்வொரு செஞ்சுரிலையும் இப்படி இப்படி மாறி இருக்கு, இப்படி இப்படி மாறி இருக்கு, மாறி இருக்கு, மாறி இருக்குன்னு இப்போ என்ன ஆர்க்கலாஜிஸ்ட்டும் எபிக்ராஜிஸ்ட்டும் தீர்மானமாக சார்ட் போட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் தமிழ் எப்படி இருந்தது, தெலுங்கு எப்படி இருந்தது, கன்னடம் எப்படி இருந்தது, மகாராஷ்டிரம் எப்படி இருந்தது, ஹிந்துஸ்தான் எப்படி இருந்தது, பெங்காலி எப்படி இருந்தது, இன்னும் கிரமக்கிரமக்கிரமாக வருது. அதுலேருந்து நான் ஒரு முதல்ல ஒரு 400-500 வருஷம் வரைக்கும் எல்லாம் ஒன்றாவே வந்துருக்கு. அப்புறம் இது கொஞ்சம் தாடி முளைக்கிறது, இது கொஞ்சம் மீசம் முளைக்கிறது, அதுக்கப்புறம் வால் முளைக்கிறது, அப்படியே முளைச்சி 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 எல்லாம் ஒரே எழுத்து தான் லோகம் முழுக்க அப்படின்னு தமிழ் எழுத்தும் காஷ்மீர் எழுத்தும் ஒரு எழுத்தாக தான் இருக்கு அப்படின்னு அந்த சார்ட்லேயே நிரூபணம் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் கொடுத்தேன் ஒரு 4-5 பேர் எழுதியிருக்கேன். இப்போ சிவராமூர்த்தி கடைசியில் எழுதியிருக்கேன், நீலண்டாஸ் எழுதியிருக்கேன், சிவராமூர்த்தி இருக்கேன், அதுக்கு முந்தைய புல்ஹர்னு எழுதியிருக்கேன், வெள்ளக்கார 4-5 பேர் எழுதியிருக்கேன். எல்லாம் அந்த எழுத்துலேருந்து தான் ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் செவத்து எழுதியிருக்கிறதுல என்னமா இருக்கு எழுத்து, அதுக்கு அடுத்த நூற்றாண்டில் எப்படி இருக்குது, அப்போ அந்த அடுத்த நூற்றாண்டில் ஒவ்வொரு பாஷையும் என்னமா இருக்குது, எழுத்து வித்தியாசம் எப்படி இருக்குது அப்படின்னு கணக்கு பண்ணி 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 தமிழ்நாட்டிலையும் ரொம்ப பழசாக இருக்க முடியாத கல்லெழுத்தெல்லாம் பிராமியில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் முதற்கொண்டு சிங்களத்தில் முதற்கொண்டு ஒரே எழுத்தாக தான் இருக்குது. ஒரு எழுத்துலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கு. அந்த இதில் ஒரு 1000 வருஷத்துக்கு வந்து ஈ எல்லாம் 3 புள்ளி தான் ஈ அப்படின்னு இருக்குது. ஈ தான் அம்பாள், 3னா திருகோணம் பிந்து அப்படின்ற அர்த்தத்தை தான் அந்த ஈங்கிறதுக்கு சக்கரத்திலே அந்த எழுத்துலேருந்து தான் சக்கரமே அந்த அந்த அக்ஷரத்துலேருந்து தான் ஸ்ரீ சக்கரமும் ஏற்பட்டது. அதுதான் ஈங்கிறது தான் அம்பாளுடைய சொருப்பு. இந்திரன் இந்திராணி அப்படிங்கிற ருக்மன் ருக்மிணி, ருக்மன் அவனுக்கு பேர் ருக்மிணி, திருபதன் திரௌபதி, அந்த ஈங்கிறது அவளை ஆணி பிளாவெஷ்டி. அதே மாதிரி பொம்மநாட்டு பேருக்கெல்லாம் ஸ்லோகம் முழுக்க அப்படிதான் இருக்கு. அது எதுக்கு சொன்ன சிவங்கிறது இருக்க சக்தி ஈ தான் அம்பா. சிவத்தில் ஈ போச்சுன்னா சிவம் தான். சுவாமிக்கு வேதம் போச்சுன்னா சிவம் இல்லை, சிவனிடத்துல இருந்து வேதம் போயிட்டு தானே சிவம் தான் அவர். வாக் அர்த்தாயோ சம்பிருக்தோ பார்வதி பரமேஸ்வரர், வாக்குங்கிறது தான் வேதம், அதான் பார்வதி சொருப்பம். வேதமாக தான் பேர் அர்த்தம் தான் சத்து பொருள், வாக்குங்கிறது சக்தி, மேட்டர் எனர்ஜிங்கிற மாதிரி. ஆனால் அறிவுள்ள மேட்டர் இப்படி வேதத்தை ரட்சிக்க வேண்டியது ஒரு ஏற்பாடு ஒன்று தோணித்து அதை நீங்கள்லாம் யோஜனை பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் 4-5 பேர் ஒரு முதல்ல 7 முதல்ல 8 பேர் கமிட்டி போட்டுணும். ஏன்னா வாரத்துக்கு ஒத்தம் போய் இடத்து அதுக்கு முதல்ல தயார் பண்ணிடணும். அந்த கமிட்டியை போட்டுட்டு ஆறாறு சர்வ் பண்ணுறதுக்கு வாரத்துக்கு ஒத்த நாள் வரையாள்னு அது முதல்ல ஆள் தயாராகிட்டு தானே எல்லாம் ஆகிடும். முதல்ல ஒவ்வொரு லொக்காலிட்டியிலையும் இப்போ தான் அந்த நீள சுபர்ஸ் வளர்ந்துட்டே இருக்குது. தாமரை முதற்கொண்டு குரம்பேட்டை முதற்கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ பிள்ளையார் கோவில் கட்டணும், அனுமார் கோவில் கட்டணும், நவகிரக கோவில் கட்டணும், அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டுருக்கோம். அது வெளியில் ஒரு அதை அந்த நினச்சா தான் நமக்கு கொஞ்சம் பக்தி வருது. அந்த சமயத்தில் கண்ணால் பார்த்தா தான் பக்தி வருது. அதுக்கு அவசியம் வேணும் ஒரு இடம். இவ்வளவுக்கும் அந்த அதுக்கு பிரதோஷம் பண்ணுறதுக்கு மந்திரம் வேணுமே, அதுக்கு ஆள் வேணும் இல்லையோ, அதுக்கு மூலம் கோவில் விட்டு என்ன பண்ணுறது. இப்போ அதுவே ஒருத்தருக்கும் வாயில் குறுக்கள்லாம் ஒன்றும் தெரியல, ஒரு ஆளாக இருக்கான், பஞ்சாங்காரனா ஒரு ஆளாக இருக்காங்கிறதுனால தான் இவ்வளவு ஜனங்களுக்கு ஒரு அஸ்ரத்தை உண்டாயிட்டது. வைத்திக காலத்தில் கூட அஸ்ரத்தை என்ன, ஏதோ மந்திரம் பட்டுங்க வளர்ந்தே இருக்க, அதுக்கு அர்த்தம் என்னன்னா எனக்கு தெரியாது சார் அப்படின்னு விட்றாங்க பாட்டுங்க, எனக்கு தெரியாது, எனக்கு ஆறாம் பெரிய வேலை கேட்கணும் அப்படின்னு சொல்றாவா, பெரிய வேலை காணும் அப்படி சரியா போச்சுன்னு சொல்லி போயிடுறது. அதனால எல்லாருக்கும் ஒரு ஸ்ரத்த குறைஞ்சி வருது. பஞ்சாங்காரம் ஒன்றுமே தெரியாது, குறுக்கல்ல அநேகமாக 3/4 பேருக்கு ஒன்றும் தெரியாது. 4/4 பேராவது தெரிஞ்ச வாழ்க்கா குறுக்கல்ல, பஞ்சாங்காரம் அது கூட கிடையாது. அப்படி ஆயிட்டுது. வைதிகால அவளுக்கு விஷயம் தெரியாது, அவளும் விஷயம் தெரியாது. உங்களை கேட்டுக்கிறதுக்கு என்ன என்னோட போகிறோம் இதுன்னு அப்படி நினைச்சுட்டாவா பாவம், அப்படி வர முடியாத நிலைமை வந்துட்டு அவளுக்கு. அதனால வைதிகால தனியாக பிரிக்கிறது தப்பு. குறுக்களாவது ஒரு ஜாதி தனி ஜாதி இருக்குது, அது வைக்கலாம். இவள் வைதிகாலும் தனி ஜாதி நம்ம வைக்கக்கூடாது. நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம இந்த வேதத்தை ரட்சிக்க வேண்டிய கடமை நம்புது. அப்படி இல்லை வேணால் நமக்கு இந்த தனி ஜாதி வேண்டிய அவசியம் கிடையாது. பாக்கி இப்போ படையாட்சிகளோ வள்ளாடுகளோ பறையிறோம் அந்த மாதிரி ஜாதிகள் இருக்க வேண்டிய அவசியம் தான். ஒவ்வொரு காரியம் இப்போ கொசவன் இருக்கான், அவனுக்கு ஒரு தனியாக காரியம் இருக்குது. பண்ணான் இருக்கான், அவனுக்கு ஒரு தனியாக காரியம் இருக்குது.
ஊர்ல இந்த கொசவனை விட்டுடாங்க யாராவது சொல்லுவோம், எங்கேயாவது ஓடி போயிட்டா மட்டும் ஆறு போச்சோம்னா திரும்பி இன்னொரு கொசவனை வச்சு விடானா சொல்லுவாங்க. ஊர்ல பாப்பா நான் விட்டு பாப்பா இருக்கான்னு சொல்ற முடியும், பாப்பானால ஒரு காரியம் இருந்ததுன்னா அப்படி சொல்ல முடியுமா? பாப்பா நல்ல காரியம் இல்லையானதுனால பாப்பான விரட்டும் சொல்ல முடியாது நிலைமை வந்திருக்கு. கொசவனை வரட்டு வெண்ணான ஒரு விட்டு வரட்டும் வெண்ணானே வேண்டாங்க கொசவனே வேண்டாம் சொல்லுவோம். இங்கே வந்து அதனால காரியம் இருக்கணும், அதனால ஒரு யூட்டிலிட்டி இருந்தால் தான் ஒரு காரியம் ஸ்திரமாக இருக்கும். யூட்டிலிட்டி என்னன்னா நான் விஷத்தி நீ தாழ்த்தின்னு சொல்லிட்டு கோபத்துக்கும் தாபத்துக்கும் விஷத்துக்கும் தான் காரணமாக ஒரு ஜாதி இருக்க வேண்டியது. அது அடியோடு போயிடும் கொஞ்சம் சதாச்சாரமும் அனுஷ்டானமும் இருந்ததுன்னா அது வேண்டிய ஒரு மனசில் ஒரு சாந்தி இருந்தானே அதை மூலத்தை நான் ரட்சிக்கணும். இதெல்லாம் காரணங்கள்லாம் என்ன இருக்குது ப்ராக்டிக்கலாக சொல்ல வேண்டியது, பாக்கி ஏழை பையன்களுக்கு சொல்ல வேண்டியது பண்ணியாச்சு. அப்படி வந்தாலும் அதுவும் ஒரு ஜாதின்னு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வந்துடும் அந்த பையனுக்கு. நம்ம பையனும் வந்தவன் நம்ம செஞ்சா தான் அதுவாவது நிற்கும், இல்லை அவன் அதுவும் போயிடும். அவன் நாலு பேர் பிரயாசம் பண்ணி விட்டுருவான், நீ மாத்திரம் நான் பைத்திக்காரன் இங்கே வந்து மட்டும் குடி வச்சுட்டு இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஜீவனாசி வாங்கிட்டு அதுக்காக நீ வந்து குடி வச்சுட்டு அதுக்காக ரெண்டாவது பைத்திக்காரன் அவன் நாலு பேர் இது பண்ணுறது ஆரம்பிச்சிடுவான். இது இல்லாமல் எங்கேயாவது நமக்கு கிடைச்சாலும் போகிறோம்னு அப்படி போகிறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். நாம் இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் இதையும் முக்கியமாக நம்முடைய சொந்த கடமையானு வச்சுக்கணும் முடிஞ்ச வரைக்கும். இது இந்த மாதிரி ஸ்கூல்லையும் படிக்கிற பையன்களுக்கு தனியாகவும் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். இது ப்ராக்டிக்கலாக நீங்கள்லாம் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு மாத்திரம் உபன்யாசம் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சம்ஸ்கிருதத்தில் சொன்னேனே அது நேற்று சொன்னத்தினுடைய ஒரு சுருக்கங்கிற மாதிரி கடைசியில் கொஞ்சம் சொன்னேன், நடுவில் அவ்வளோ சுருக்கமாக கூட சொல்லலை. வேற ஒன்று சொன்னேன் நேற்று சம்ஸ்கிருதம் அது வேறு நேற்றுக்கு சொன்ன மாதிரி இல்லை, வேறு தினம் ஆரம்பிச்சு சம்ஸ்கிருதம் சொன்னேன். அது கொஞ்சம் வேதாந்தம், அந்த வேதாந்தத்தை கொஞ்சம் சொல்லிடுறேன். வேதாந்தம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க முடியும் அதில் வேதாந்தத்தை கொஞ்சம் சொல்லிடுறேன். அதனால் இது எனக்கு எல்லாம் நீங்கள் ரிப்போர்ட் அனுப்ப வேண்டியது ஒவ்வொரு இடத்துல இருந்தோம் அந்த பொறுப்பு உங்களுக்கு சேர்ந்தது அப்படிங்கிறது முதல் சமாச்சாரம். அதே மாதிரி இங்கேருந்து எந்தெந்த லொக்காலிட்டியில் இருக்கோ இங்கே வந்திருக்கீங்களா அவள் எல்லாரும் எனக்கு இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே இந்த நான் இந்த மாதிரி இத்தனை பேர் சேர்ந்திருக்கேன், இத்தனை பேருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், இத்தனை பையன்கள் இருக்கேன் என்னோட கேரக்டரில் பையன்களுக்கு அந்த பையனை போய் கேட்டு இத்தனை பேருக்கு அபிப்பிராயப்படுறான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதுக்குள்ள ஸ்டாட்டிஸ் கொண்டு சேர்ந்துட வேண்டியதுன்னு முதல்கிழமை. அதுக்காகத்தான் உங்களுக்கு அப்புறம் இந்த உற்சாகம் இருக்கட்டும் வேதாந்தம் சொல்ல போகிறேன். அப்புறம் நான் ஜென்மம் எடுத்தது என்னத்துக்கு அப்படின்னு கேட்டுட்டேன் முதல்ல சம்ஸ்கிருதத்தில். மனுஷ ஜென்மனுடைய பிரயோஜனம் என்ன? எதுவும் சம்பாதிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, ஒரு நாள் சாக வேண்டியது இதுதானா? அது சாரத்துக்கு இத்தனை நாள் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாகானே இல்லைப்பா. பாக்கி மிருகங்கள்லாம் குறுக்க வளர்ந்துருக்கு, மனுஷன் மொத்தம்தான் வசரக்க வளர்ந்துருக்கான். அதனால குறுக்கிறதுலேருந்து கொஞ்சம் மேலே போகிறதுக்கு தான் இவனை வச்சிருக்காரு சாமி. மேலே பார்க்கறதுக்கு கர்மேந்திரியங்கள்னு நான் அஞ்சாறு இருக்கு. அதில் கை வாய் வாயினா பேசுறது பேச்சு, ரசத்தறிக்கிறது நாக்கு இல்லை, அது அது வேறு ஞானேந்திரியன்னு வேறு. கர்மேந்திரியம்னா பேச்சுக்கு கர்மேந்திரியம், நாக்குலேயே ரெண்டு இருக்கு. இப்போ கண்ணில் ஒரு சாமான் இருக்கு அறிவு, அங்கே ஒரு ஷேப்பு கருப்புங்கிறது தெரிஞ்சு கொடுற சக்தி ஒன்று தான் கண்ணுக்கு இருக்கு. மூக்குக்கு துர்கந்தம் சுகந்தம் நாத்தம் நல்ல வாசனை இது தெரிஞ்சுக்கிறது தான் மூக்கு இருக்கு. நாக்கு இந்த காதுக்கு சப்தத்தை கேட்குற யோகியது ஒன்று தான் இருக்குது, இந்த நாக்குக்கு ரெண்டு இருக்குது. திருப்பு உறப்பு இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சக்தியும் இருக்குது, பேசுகிற சக்தி ஒன்று இருக்குது, ரெண்டு சாமான் இருக்குது. இதுக்கு பாக்கி உடம்பு முழுக்க தொடர உணர்ச்சி இருக்குது. கை கால் இதுக்கு ஒரு காரியம் செய்கிற காரியம் இது யோகியது இருக்குது. அது மாதிரி கையும் பேசுகிற நாக்கும் ரெண்டு அதிகப்படி இதர பிராணிகளை காட்டலாம். நமக்கு கொஞ்சம் மனுஷனுக்கும் இதர நாலு கால பிராணிக்கும் நடுவில் இருக்கிற உறாங்குட்டாவுக்கு கொஞ்சம் கையும் கொஞ்சம் வேலை செய்கிறது, நாக்கு வேலை செய்யலை, கொஞ்சம் கையும் கொஞ்சம் வேலை செய்கிறது. இப்படியும் போகிறது அப்படியே எழுந்து நிற்கிறது. அதுலேருந்து டிரான்ஸ்லேஷன் ஸ்டேஜ்ன்னு டார்வின் தீர்மானம் பண்ணியிருக்காரு. அதுலேருந்து நீங்கள் இங்கிலீஷ் வச்சுருக்கீங்களா? அதனால் நம்ம ஒசர் இருக்கோம், அப்போ மேல் நோக்கணும் நம்ம. அதுக்காக தான் நம்ம வச்சுருக்கேன். அதையும் இப்படி சாமான நமக்கு எப்போ கூட வச்சுருக்காரோ, ஒரு வாக்கும் ஒரு கையும் கூட வச்சுருக்காரா, பாக்கி பிராணிகளை காட்டிலும் அதிக சுகத்தை நான் அனுபவிக்கணும், சுகம் அதிகமாக இருக்கணும். ஆனால் லோகத்தை பார்த்தோம்னா இப்போ துக்கம்தான் அதிகமாக அனுபவிக்கிறோம் பாக்கி பிராணிகளை காட்டிலும். காமத்தையும் துக்கத்தையும் ஜாஸ்தி அனுபவிக்கிறோம், வியாதியையும் ஜாஸ்தி. இத்தனை வியாதி காட்டிலிருக்கிற புறங்கள் கிடையாது, இத்தனை கவலை கிடையாது, இத்தனை துக்கம் கிடையாது, இத்தனை அவமானம் கிடையாது,
பாபங்களையும் துக்கங்களையும் பாபம் கிடையாது முதல்ல. இவ்வளவு துக்கங்களையும் நாம் தான் அனுபவிக்கிறோம். சாமான் நமக்கு புத்தியும் நிறைய கொடுத்து புத்தி நிறைய கொடுத்துறாங்கிறது தீர்மானம். சாமி நமக்கு ரொம்ப பட்சபாதம் பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். ஒரு ஒரு வழியில் பார்த்தோம்னா சாமி என்ன பண்ணியிருக்கார், நம்ம அடான் வந்து அடிச்சா கையில் என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் கொடுக்கல சாமி. மாட்டை போய் அடிச்சா குறைஞ்சா கொம்பு கொடுத்தோம், கொம்பு கொடுத்துருக்காருக்கு. புளிக்க நகம் கொடுத்துருக்காரு உடனே தீர்றதுக்கு. நமக்கு நகமும் இல்லை, கொம்பும் இல்லை, யானை என்ன குத்தம் எல்லாம் இருக்கு. அவங்க வெறும் ஆளா எல்லாத்தையும் பிடிக்கிண்டு வெறும் ஆளா விரட்டிச்சிருக்காரு. நமக்கு கொடுக்கா கூட போர்வை கொடுத்துருக்காரு எல்லாத்துக்கும். ஆட்டுக்கும் நிறைய கொடுத்துருக்காரு, மாட்டுக்கும் கொடுத்துருக்காரு. போர்வை கொடுக்காத பிராணியே கிடையாது இந்த திரிய பிராணியில், நால்கால் பிராணியில எல்லாத்தையும் போர்வை வச்சிருக்காரு. இவங்களுக்கு தான் நல்லா வழிச்சு விட்டுருக்க. குதிரைக்கு கொம்பு இல்லைனாலும் வயாலையாவது கிடைக்கும், காலாலையாவது உதச்சும், குழந்தையாலே உதச்சும். இதே ரொம்ப ஆபத்து தானே, ஓடுறதுக்காவது சக்தி இல்லை, ஓடுறதுக்கும் சக்தி இல்லை. இங்கதான் ஒரு மலையில இருந்தாலும் ஏறது கூட முடியாது நமக்கு. இந்த செவத்துல ஏறதுக்கு எறும்புனா ரொம்ப சமயம் போட்டு இப்படியே வரும், அப்படி அப்படி கூட தலைகளை கூட எறும்புகிறோம். இங்கிருந்து நமக்கு இருந்து கொஞ்சம் இப்படி மேடம் இருந்துட்டு தானே விட முடியாது. இப்படி இருந்தாலும் நமக்கு கடைசியில் இவ்வளவும் ஏமாத்திட்டு சுவாமி, ஒரு புத்தி மாத்திரம் கூட வச்சிருக்கேன். அது எப்படியா கொடுத்துருக்கேன் குதிரைக்கு வேகம் கொடுத்துருக்காருன்னா, அந்த குதிரைக்கு ரெண்டு போட்டு அதுல இருந்து நம்ம அதுல சாரட்ல இருந்து அது மேல ஏறி உட்காந்து அந்த வேகத்தை நம்ம கொடுத்துருவோம். ஆட்டுக்கு கம்பளி கொடுத்துருக்காருன்னா ஆட்டெல்லாம் கத்திரிச்சு அந்த கம்பளியை நம்ம ஊத்திடுறோம். பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம். பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வ பீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குருவே நமஹ. கருணாசாகராய நம. ஜகதாகர்ஷண சக்திமதே நம. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நம. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நம. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம. பிரம்ம விஷ்ணு சிவ ஐக்கிய ஸ்வரூபாய நம. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நம. கைலாச சிகரவாசாய நம. ஸ்வதர்ம பரிபோஷகாய நம. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நம. லோகரக்ஷண சங்கல்பாய நம. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நம.
சர்வ பாபஹராய நமஹ, தர்ம ரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராக்ஷ க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞபுருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞசம்பன்னாய நமஹ, யஜ்ஞசஹாயகாய நமஹ, யஜ்ஞபலதாய நமஹ, யஜ்ஞப்ரியாய நமஹ, உபமானரஹிதாய நமஹ, ஸ்பட்டிக துளசீ ருத்ராக்ஷ ஹாரதாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாதுசங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கானரசப்ரியாய நமஹ, ப்ரஹ்ம ஜ்ஞானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ,
ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நம. குருப்போ நம. பரமகுருப்போ நம. பரமேஷ்டி குருப்போ நம. பராத்பரகுருப்போ நம. குரு பரம்பராபியாம் நம. குரு பாதுகாபியாம் நமோ நம. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம். நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய்
இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம் பெரிவாசரணம் பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவாசரணம்.